तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिनी तेनामिने नामय सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। ஓகே, சோ இது வந்து பலராம் இன்கார்னேஷன். ஜெய ஜெய சொல்லலாம். जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। हरे कृष्णा। இன்னைக்கு பலராம் ஜெயந்தி. சோ ஃபர்ஸ்ட் நான் சுத்தமா கேட்காம மீறின அம்மா புஷ்ப மாதாஜி முருகதாஸ் அவங்களுக்கும் சாரி சொல்லிக்கிறேன். இப்போ திட்டுறதா இருந்தா ஒரு 45 மினிட்ஸ் 1 hour அப்புறம் திட்டுங்க, கிளாஸ் வந்து எடுத்துறேன், சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றோம். பல்ராம் என்றவரை பத்தி நேற்று நிறைய பேசணும், நிறைய வியூஸ் வந்துச்சு. இன்னைக்கு என்னோட டர்ன் பிரசன்டேஷன் தான் சொல்ல போறேன். ஸோ இருக்கிறதுலே மோஸ்ட் பவர்ஃபுல் அண்ட் முனிஃபிஷியன்ட் கேரக்டர் வந்து பல்ராம். பவர்ஃபுல் ஏன்னா கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன், நீர் உடல் ஒரு ஆத்மா அப்படின்ற கான்செப்ட்ல வந்து இவங்கள சொல்லலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் இல்லாம இருந்ததே இல்லை, ரைட்? அண்ட் பல்ராம் வந்து மார்னிங் கூட பேசினாங்க இந்த மாதிரி எவ்ரிதிங் அவரோட பல்ராம் தான் ஒரு அந்த 5 ரசத்துலயும் சர்வ் பண்ற ஒருத்தர் வந்து பல்ராம் உண்டிதான். வேற யாருமே 5 ரசத்துல இருக்க மாட்டாங்க. சோ இதுதான் பல்ராமோட ஸ்பெஷாலிட்டி. சோ அழகுல என்ன அப்படின்னா பிரபுபாதா சொன்னது அங்க கேட்டாங்க டிஃபரன்ஸ் பிட்வீன் பலராம் அண்ட் கிருஷ்ணா, யாராவது சொல்ல முடியுமா? பிரபுபாத் சொன்னார், வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் பல்ராம் அண்ட் கிருஷ்ணா? ஒரே ஒரு வேர்ட்ல, ஒரு வார்த்தை. அவர் ப்ளூ கலர்ல இருப்பாரு, இவர் வந்து ஒயிட் கலர்ல இருப்பாரு. அப்புறம் சுத்தமா ப்ளூ வந்து எல்லா அட்வைஸும் சொல்வாரு, தம்பி வந்து அது எப்பயுமே அதை ஏத்துக்குவாரு, அண்ணா கிட்ட எதிர்த்தே பேச மாட்டார். அது வந்து கான்செப்சுவலி நம்ம பண்றது. பட் ஒரிஜினலி எடுத்தா பிரபுபாத் சொன்னது வந்து சூரியனை போல போல வெள்ளையா வெளியரா இருப்பாரு. நிறைய டிஃபரன்சஸ் இருக்கு குட்டி குட்டியா. பட் பிரபுபாத் சொன்னது வந்து பலராம் இஸ் ஒயிட் கிருஷ்ணா, பலராம் வந்து வெள்ளை கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னார், ரைட்? கிருஷ்ணனும் ஒயிட் கலர்ல வந்திருக்காரு, லைக் சுக்ல அப்படின்னு. சோ அது அப்புறமா பேசலாம் அந்த டாபிக். பட் மெயினா இப்ப வந்து பல்ராம் வந்து ஒயிட் கிருஷ்ணா அப்படின்னு. சோ லார்ட் பல்ராமோட லீலைகளை நம்ம சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சஷ்டிவர்ணம் சதுர்புஜம்னு வரும் மாதாஜி. அப்ப அவர் வந்து ஒயிட் கலர்ல விஷ்ணு இருந்திருக்காருன்னு அர்த்தம். வெரி பியூட்டிஃபுல். சோ வந்து வெள்ளை நிற ஆடையதான் குறிக்குது மாதாஜி, அவரோட கலர்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா நோ ப்ராப்ளம். மல்டிபிள் ஸ்டோரிஸ் இருக்கும். நம்ம கான்ட்ரவர்ஷியல் ஸ்டோரியும் நம்ம ஒரு தடவை பார்த்திருக்கோம். நான் சொன்னேன், விஷ்ணுவின் முடியிலிருந்து வெள்ளை முடியிலிருந்து வந்தவர் பலராம், கருப்பு முடியில் வந்தவர் கிருஷ்ணர் அப்படின்னு சில வதந்திகளும் இருக்கு. அது உண்மை இல்லை. ஏன்னா விஷ்ணு எப்பவுமே அவரும் யங்கு தான். அவர் வயசாற சான்ஸும் இல்ல. இவங்க 2 பேர் அங்க இருந்து வரப்போறதும் இல்ல. ரைட். இப்ப வந்து சைத்தன்யா சரிதாமிர்தா ஆதி லீலையில வந்து சொல்லியிருக்காங்க, the supreme personality of Godhead Krishna is the fountain of all incarnation. லார்ட் பல்ராம் வந்து அவரோட 2வது உடம்பு அப்படின்னு. சோ அந்த லெவலுக்கு ரைட், லிட்டரலி டிஃபரன்ஸ் இல்லைன்னு. சர்வாவதாரி கிருஷ்ணா ஸ்வயம் பகவானு தனாராத்விதீயா தேஹா ஸ்ரீ பலராம அப்படின்னு. ரைட். சோ எல்லாமே ஸ்வயம் ஃபவுண்டன் ஹெட்னா அவர் தான். ஸ்வயம் ரூபா கதாமையா ததாதி ஸ்வபதாதிகம் ஸ்வயம் ரூபா. ரைட். அவர் வந்து கிருஷ்ணர், இவர் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு. அப்புறம் வந்து ஆதி 5.5ல ஏகேயி ஸ்வரூபா தோனே தோயே பினா மாத்ர காயா ஆத்ய காயா வியூஹா கிருஷ்ண லீலேர சஹாயா. 2மே வந்து நான் சொன்ன மாதிரி 2 are 1 and the same identity. 2 பேருமே 2 உரல், ஆனா ஒரு ஐடென்டிட்டி தான். ஒரே ரூபம் ஒண்டிதான் டிஃபரன்ஸ் வருது. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பென்ஷன் ஆஃப் கிருஷ்ணா தான் பல்ராம். அவரு வந்து கிருஷ்ணரை அவரோட பாஸ்ட் டைம்ஸ்ல அசஸ் பண்றதுக்கு வராரு. இதுதான் பிரைமரி. அதுக்கப்புறம் அவர் அண்ணனா வரலாம், தம்பையா வரலாம், லக்ஷ்மணனா வரச்சே தம்பி, பல்ராமா ரோல் எடுக்கிறச்சே அண்ணன்ன்றதெல்லாம் இருக்கலாம். பட் பாட்டம் லைன் இதுதான். சோ என்ன ஆகுது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். சோ ஃபர்ஸ்ட் பலராம் வந்து இது முக்கால்வாசி பேருக்கு தெரியும். சோ அனந்த சேஷா என்றவரு ஃபர்ஸ்ட் வந்து தேவிக்கு அம்மாவோட வயிற்றுல வந்தாங்க. சோ அவருதான் ஃபர்ஸ்ட் பிளனரி எக்ஸ்பான்ஷனா வந்து எதுவா இருந்தாலும் அவர் தான் கிளீன் பண்ணிட்டு போவாராம். அந்த மாதிரி தேவிக்கு அம்மாக்கு 8வது தான் கிருஷ்ணர். 6 பசங்களை வந்து நம்ம கம்சர் வந்து கொடூரமா அழிச்சிட்டாரு. நம்ம அந்த கதையும் உங்களுக்கு தெரியும். 7வது குழந்தையா இருக்கிற பலராம் அனந்த சேஷா அந்த வயிற்றுல வந்து உருவாடுறாரு. இப்ப என்ன ஆகுது, உடனே இந்த டைம் சங்கர்ஷனா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி ஷிஃப்ட் ஆறது. ஒரு ஸ்டேஜ்ல பலராம் அங்கிருந்து ருக்மிணி மாதா வயிற்றுல ஷிஃப்ட் ஆவாங்க. ரோஹிணி மாதாஜி. ரோஹிணி அவங்க வந்து யாரோட கஸ்டடியில இருப்பாங்க, நந்த மகாராஜோட கஸ்டடியில இருப்பாங்க. இப்போ தேவிக்கியும் ரோஹிணி இருவருமே வசுதேவரோட மனைவிகள் தான். இப்போ ஒரு ஸ்டேஜ்ல கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னாடி கம்சனுக்கு ரொம்ப சந்தேகம் வந்துடும். அதனால வந்து டோட்டலா ஜெயிலுக்குள்ள வைக்கிற கதையெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி ரோஹிணியையும் ஏதாவது பண்ணிட்டு வரன்ற இதுல ரோஹிணி அவங்கள வந்து அவர் வந்து நந்த மகாராஜ் கிட்ட அனுப்பிச்சிருவாங்க. நந்த மகாராஜும் வசுதேவருக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா இவங்க 2 பேருமே வந்து கசின் பிரதர்ஸ்ல வருவாங்க, ஸ்டெப் கசின் பிரதர்ஸ். அதாவது அவங்க தாத்தா அந்த காலத்துல இருந்து கனெக்ட் ஆறாங்க. சோ என்ன ஆகுதுன்னா, நந்த மகாராஜ் வைஷ்யக்காவும் வசுதேவர் வந்து சத்ரியாவும் இருக்காரு. சோ ரோஹிணி அம்மா வந்து வசுதேவர் வந்து நந்த மகாராஜ் கிட்ட அமிச்சதால நந்த மகாராஜ் கஸ்டடியில இருந்து பலராம் பிறக்கிறதால அவர் பலராமையும் அவரோட மூத்த பையனா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் பலராமும் நந்த மகாராஜை வந்து தந்தை ரூபத்திலையும் தந்தை அப்படின்ற பேர்ல கூப்பிட ஆரம்பிச்சாரு. சோ அதனால இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆயிட்டு போறதால அவர் பேரு சங்கர்ஷனா. அதாவது ஸ்டோர் ஆஃப் ஆல் ஸ்பிரிச்சுவல் பவர். பலானா நாட் ஓன்லி பலம். நிறைய பேர் பலா அப்படின்னா ஸ்ட்ரென்த் அப்படின்வாங்க. இல்ல, பலானா ஸ்பிரிச்சுவல் பவர். ராமானா லாட் ஆஃப் பிளிஸ், அழகு. அதனால்தான் ரமணன். சோ ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே இல்ல இருக்கிற அந்த ராம் வந்து ராதிகா ரமணன் ஆகிற கிருஷ்ணரை குறிக்கும். அதை தவிர நிறைய பேர் பலராமாவா யுகிச்சுட்டா அது பலராமனை குறிக்கும், ராமரை யுகிச்சா அது ராமரை குறிக்கும், அப்புறம் பரசுராமை குறிக்கும். இந்த மாதிரி 3ஐயுமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சோ பிளனரி போர்ஷன் அனந்தா வந்து சங்கர்ஷனா இல்லை பலராம் என்ற பேர்ல வந்து கூப்பிடப்படுவார் இதுல இருந்து. சோ வெரி வெரி கிளியரா என்னன்னா, செல்ஃப் ரியலைசேஷன் யாராவது அச்சீவ் பண்ணணும்னா, கிருஷ்ண பிரேமை வேணும்னா பலராமை தாண்டிதான் செல்ல முடியும். எப்ப பேருமே பலம்னா ஸ்ட்ரென்த் அப்படின்னு நினைப்பாங்க. இது பிசிக்கல் ஸ்ட்ரென்த் பத்தியே பேசல, அவர் ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் பத்தி பேசிட்டு இருக்காரு. ரைட். அனந்த சேஷா அப்படின்றவரு கிருஷ்ணரை தூக்கிட்டு போற டைம் மழை வந்து அந்த லேக்லயே அவர் எடுத்துடுறாரு. ரைட். அந்த க்ஷணத்துல இருந்தே அவர் விசிபிளா வெளியிலே தெரிய ஆரம்பிக்கிறார். சோ அவர் என்னன்னா, அனந்த சேஷா ரொம்ப ஆர்டினரி இல்ல, நம்ம என்டையர் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ரைட்
நம்ம நியூட்டன் சொல்வீங்க, அவர் வந்து டிஸ்கவர் தான் பண்ணாரு, அவர் கிரியேட் பண்ணல. அத வந்து ஆக்சுவலா பண்ணி இந்த டிஸ்டன்ஸ்ல பிளானட்ஸ் இருக்கணும், இவங்க சுத்தணும், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றவர் வந்து அனந்த சேஷா தான். சோ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் அவர் தான் ரெஸ்பான்சிபிள். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இந்த லா ஆஃப் கிராவிடேஷன் சொல்றோம் இல்லையா, அதோட ஹெட் வந்து ஆக்சுவலா வந்து சங்கர்ஷனா, ரைட்? அதாவது பல்ராம் அலை சங்கர்ஷனான்றவர் தான் ஸ்பிரிச்சுவல் பவர். ஏக் பாதம் மூப்பாதம் அப்படிவாங்க. ஏக் பாத விபூதின்றது வந்து பூலோகத்தை, பூலோகம்னா அந்த 14 பிளானட்டரி வேர்ட்ஸ், 1/4 ஏக் பாதம். திரிபாதம் என்றது 3/4. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து திரிபாதம். இந்த திரிபாதமோட இன்சார்ஜ் பல்ராம் தான். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டும் சரி, ஸ்பிரிச்சுவல் பிளானட்ஸும் சரி, எல்லாத்துக்கும் அவர் தான் இன்சார்ஜ்ன்றதை நம்ம பார்த்திருக்கோம். சோ லார்ட் நித்யானந்தா வந்து இன்கார்டினேஷன் ஆஃப் பல்ராம். அவர் தான் ஒரிஜினல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். பலராம் ஆதிகுரு, நித்யானந்தா கருணையான ஆதிகுரு. சோ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து பல்ராம், ரைட்? அவர் வந்து என்னன்னா குருவின் ரெப்ரசன்டேஷன் பலராம் ஆவாரு. அதனாலதான் குரு கொடுக்கறது ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த். இது வந்து நம்மளுக்கு வந்து சைத்தன்ய சரிதாமிர்தாலையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ரைட்? சோ நம்ம ரொம்ப கிளியரா இருக்கணும். இப்போ நேம் கிவிங் செரிமனி இது அவங்க எல்லாருக்குமே தெரியும். எப்படி நடக்குது அப்படின்னா, கர்க முனி வந்து சத்ரியாவோட முனியவர், ரைட்? அவர் வராரு. அவர் வந்து 2 குழந்தைங்களுக்கும் வந்து பேர் கொடுக்குறாரு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி தாராளமா பண்ண முடியாம திருட்டுத்தனமா அவங்களோட கௌஷேட்ல நந்த் மகாராஜ் பண்றாரு. அதான் நந்த் உற்சவ் அப்படின்னு செலிப்ரேஷன் பண்றாங்க. அது ஏன் நடக்குதுன்னா, இவங்க திருட்டுத்தனமா பண்ணாம பிரபல்யம் பண்ணாங்கன்னா கருதமுனி வந்தாருனாலே சந்தேகம் வந்துடும் நம்மளோட கம்சருக்கு. ஏன்னா சத்ரியா குழந்தைங்களுக்கு ஒண்டிதான் கருதமுனி வருவார். கர்கமுனி வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, ஓகே இது வந்து இதுன்னு. ஆனா அவர் வந்து இன்டைரக்டா சொல்வாரு. சோ எல்லாரும் நந்த் மகாராஜ் மேலேயே என்கொயரி விழுந்துச்சு. என்ன என்கொயரி? என்னென்னமோ பண்றாங்களே இந்த பசங்க, சகடாசுரா என்றவர் தான் ஒன்லி பேய், ரைட்? அவரு 15 நாள்ல இந்த கால தூக்கி போட்டு மெதிக்கிறாங்களே, இது வந்து சாதாரண குழந்தையா, இல்ல இவரே ஒரு பூதமா, இல்ல இவர் வந்து தேவரா அப்படின்ற பல கன்ஃபியூஷன். இந்த பல கன்ஃபியூஷன்ல பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாங்க நந்த மகாராஜ. அதுக்குள்ள வந்து நிறைய கன்ஃபியூஷன்ல ஃபைனலா டிஸ்க்ளோஸ் ஆகி கன்க்ளூட் ஆனது என்னன்னா, ஓகே இந்த குழந்தைகள் வந்து தேவர்கள் அப்படின்னு கன்க்ளூட் பண்ணாங்க. அதுக்கு நந்த மகாராஜுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. என்ன பனிஷ்மெண்ட்ரா அப்படின்னா, தேவர்களே குழந்தையா வச்சிருக்கிறதால, அதை வந்து ரொம்ப சீக்கிரட்டா பேர் வச்சதால ஊர் மொத்தம் தெரியுற மாதிரி நந்த் உற்சவ் நடக்கணும், அவங்களோட பர்த்டே பார்ட்டி கிராண்டா நடத்தணும் அப்படின்னு. அண்ட் அவரு கர்கமுனி என்னமோ சைலண்டா என்ன சொன்னாங்கன்னா, பல்ராம், சங்கர்ஷனா, பலதேவ் இந்த 3 பேர்ல இவர் அப்பியர் ஆவாரு. பலராம் வந்து தேவிகியின் புத்திரன் அப்படின்றத அவர் சொல்லல. அவர் ஜஸ்ட் இப்பத்திக்கு என்னன்னா, ஆக்சுவலா பார்த்தா கிருஷ்ணரும் பல்ராமும் சொந்த அண்ணன் தங்கை இல்லாம அவங்க 2 பேரும் வளர்த்த பிதாவின் அண்ணன் தங்கையா வளர்ந்தாங்க. பட் நிஜமா பார்த்தா 2 பேரோட தந்தை வசுதேவர் அண்ட் தாய் வந்து நம்மளோட தேவிகி மாதா, ரைட்? இப்ப வந்து பார்ட்னர் இன் கிரைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பனா திருட்டில் கில்லாடிகள் அப்படின்னு சொல்லலாம். திருட்டில் கில்லாடிகள் ஏன் அப்படின்னா, எதுவா இருந்தாலும் இது வந்து தாமோதர் லீலையின் ப்ரிவ்யூ. சோ திருடுறது வந்து மெயின் ஜாப் கிருஷ்ணருக்கு, ரைட்? சோ இவர் வந்து டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் எடுப்பார். இப்போ எல்லாம் இது வரைக்கும் அவர் இருக்கிறது ஸ்நேகம், சாக்கியா ரோல். சோ நான் சொன்ன மாதிரி சாக்கியா ரோல்ல வந்து என்ன சொல்றாரு, திருடுறச்சே இவரும் போயிட்டு பாருங்க, ஒரு சைட்ல அவர் சாப்பிடுறாரு, இவரும் சாப்பிடுறாரு, இவர் அவர் வாயிலையும் ஊடுவாரு, எல்லாமே நடக்கும். ஸோ ஃப்ரெண்ட்லி எக்ஸ்சேஞ்சஸ் நிறைய நடக்கும். ஸோ இந்த பிரச்சனை என்னன்னா, இவங்க 2 பேரும் வந்து இருக்கிற அழகும், இவங்க போட்டிருக்கிற நகைகள் எல்லாம் வந்து அப்படி மின்னுமா. பல்ராமும் ஒன்னும் குறைச்சல் இல்லை, அப்படியே ஒரு கிறிஸ்டல் மாதிரி மின்னிட்டு இருப்பாராம். அவ்வளோ அழகு. அவர் காதுல இருக்கிற கம்மல் வந்து அவ்வளோ ஷைனிங்கா இருக்குமா. அவர் போட்டிருக்கிற நகைகள், அவர் கையில வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, அவர் கண்கண் போட்டிருப்பார். சோ அது ஒரு செம்ம ப்ரொடெக்ஷன் ஃபார் பீப்புள் அப்படின்னு. சோ இவர் வந்து திருடிட்டு வெண்ணையும் சரி, பட்டர் மில்க்கும், அதாவது தயிர் 2மே பண்ணுவாரு. சின்ன குழந்தைங்களா இருக்கச்சேயே இந்த மாதிரி எல்லாம் ஆகுமா. சோ இப்ப என்ன ஆகும்னா, இவங்களுக்கு ஒரு கேங்கே இருக்கு. ஆனா மாற்றுறதெல்லாம் முக்கால்வாசி டைம் கிருஷ்ணர் தான் மாட்டுவார், பல்ராம் எஸ்கேப் ஆயிடுவார். அதனால பல்ராம் வந்து தப்பிச்சு போறச்சே அவர் எஸ்கேப் ஆயிட்டு கிருஷ்ணர் மாட்டின உடனே கல்லுல கட்டி வச்சிடுவாங்க.
ஆனா பல்ராம் வந்து பயந்தாங்குழியெல்லாம் இல்ல, வருவார் அவர் தைரியமா வந்து. நான் மறுபடியும் சொன்ன ஸ்டோரி மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். எப்படி பண்ண முடியும்? நீ யார் அது? என் தம்பியை கட்டுறதுக்கு இந்த உலகத்துல யாருக்கு தைரியம் இருக்கு? யாருக்காவது தைரியம் இருந்தா என் முன்னாடி வர சொல்லு அப்படின்னா திரும்பி பார்த்தா யசோதாமா வந்து கையில வந்து அவங்க கரண்டியோட வந்து நிக்கிறாங்க. அப்பவும் பயம் போல பல்ராம்க்கு. ஓஹோ, நீதான் பண்றியா? உனக்கு ஐடியா இருக்கா? நான் யாருன்னு தெரியுமா? நான் சங்கர்ஷனா. நான் வந்து ராமரா இருக்கச்சே நான் என்ன அவதாரம் எடுத்தேன்னா லக்ஷ்மண அவதாரம் எடுத்தேன். நான் சைத்தன்யாவா அவர் இருந்தாரு, அவர் சைத்தன்ய அவதாரம் எடுக்கிறச்சே நான் நித்யானந்த அவதாரம் எடுத்தேன். இப்ப அவர் கிருஷ்ணரா வரச்சே நான் பலராமா இருக்கேன். எத்தனை அவதாரங்கள் நான் எடுத்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு இருக்கச்சே இப்படி நிக்கிறாங்க யசோதாமா. ஆமா, இப்போ அப்படி தெரிஞ்சோ நீ கட்டி வச்சிருக்கியா அப்படின்னா யசோதாமா கையில எடுத்து அந்த கரண்டியை எடுத்துட்டு, எல்லா அவதாரங்களும் என் தலையில வந்து உட்கார்ந்தா எனக்கு கரண்டி எடுக்காம என்ன பண்ண முடியும்? நீயும் அவதாரம் தானே, வா உன்னையும் கட்டி வைக்கிறேன் அப்படின்றாரு. உடனே பல்ராம் அப்படின்ட்டு ஓடிடுவார். ஓகேயா, ஓடி போயிட்டாரு. சரி, கிருஷ்ணருக்கு இருந்த ஒரே ஹோப் பல்ராம் தான். இப்போ பல்ராம் வந்து சாக்கிய ரோல்ல இருந்து என்ன ஆகுது, ஸ்விட்ச் ஆகும் வாத்சல்ய ரோல். வாத்சல்யமா என்ன வருது, வர்றாரு. தம்பியே, நீ பண்ணது தப்பு, என்னதான் இருந்தாலும் பட்டரெல்லாம் திரும்ப கூடாது. நான் என்ன பண்றேன்னா, நீ வந்து சரி தப்பு ஒத்துக்கிட்ட வச்சுக்கோயேன், நான் வந்து உன்னை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறேன். நம்மளுக்கு எதுக்கு வம்பு? நீ வந்து என்ன பண்ற, நான் கைட்டி விடுறேன். அம்மா கிட்ட போய் சாரி எல்லாம் நான் கேட்டுக்கிறேன், நீ அதெல்லாம் கூட கேட்க வேணாம், ஆனா திருடாத இன்னைக்கு அப்படின்னு. கிருஷ்ணர், என்னோட மெயின் ஜாபே திருடுறது, அதுலயே தலையில மண்ணை தூக்கி போட்டா இவ பேச நான் ஏன் கேட்கணும்? தப்பு தப்பு அப்படின்னு திடீர்னு வாத்சல்ய ரோல். இப்ப என்னன்னா, சாக்கிய ரோல்ல கேட்கறது வேற ஃப்ரெண்டு, வாத்சல்ய ரோல்ல வந்து கேட்கறது வேற டாமினன்ட் பொசிஷன். அதனால இவரை டபக்குன்னு கால்வாரி விட்ட உடனே கிருஷ்ணர் வந்து தேவையே இல்ல, கைட்டி விட்டுறதே என்னோட மெயின் ப்ரொஃபஷனே திருடுறது, அதுவே பண்ணக்கூடாதுன்னா நீ கைட்டி விட்டு எனக்கு என்ன லாபம், தேவையே இல்லை அப்படின்னு. உடனே யார் அது அப்படின்வாங்க. உடனே பல்ராம், சரி சரி நிதானமா நீ டிசைட் பண்ணிட்டு வா அப்படின்னு கிளம்புறாரு அவர். சோ அந்த மாதிரி ஒரு குறும்பிலும் அவர் தான் இருக்காரு. சோ மாதாஜி வாத்சல்ய ரோல்னு சொல்லும் பொழுது அது டாமினேஷன் ஆகுமா? ஆமா, ஏன்னா டாமினேஷன் இல்ல, கன்சர்ன் ஆகும். இப்ப வாத்சல்ய ரோம் வந்து இந்த ஒரு இடத்துல இல்ல, நிறைய இடத்துல வரும். காளியா ரோல் அப்ப கூட அவர் ஸ்பெசிபிக்கா கிருஷ்ணர் கிட்ட சொல்வாரு, போகாத இன்னைக்கு, ஏன்னா அது அன்னைக்கு வந்து பலராமோட பர்த்டே. சரி, இதுல தானே மாதாஜி சொல்றது. இப்ப நம்ம குழந்தைகளையே நம்ம வந்து குழந்தைங்க கிட்ட சொல்றது வந்து, நான் வந்து டாமினேஷன் சொல்றது வந்து, இப்ப வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து டாமினேட் ஸ்டில் பண்ணுவாங்க. ஆனா பேரண்ட்ஸ் இப்ப வந்து கன்சர்ன்ல சொன்னா கூட பேரண்ட்ஸ் சொல்றதுக்கும் எதுக்கு தோளுக்கு மேல தோழன் அப்படின்றாங்க. தோழனா இருக்கிறச்சே அவ்வளவு டாமினேஷன் வராது, ஃப்ரெண்டா தட்டி கொடுத்து பேச்ச கேட்க சொல்லுவாங்க. வாத்சல்ய ரோல் எடுக்கச்சே சில தடவை வந்து நோ ஆனா நோ. நான் என் பொண்ணு கிட்ட கூட ஃப்ரெண்டா தான் இருப்பேன், எப்பமாவது ஒரு சுச்சுவேஷன் வரச்சே நோ அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? இப்போ ஃப்ரெண்டு வந்து அந்த ரோல் எடுத்து நோ அப்படின்னு ரொம்ப ரேரா தான் பண்ணுவாங்க. நீ பண்ணாத அப்படின்னு கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். வாத்சல்ய ரூபம் எடுக்கச்சே கண்ட்ரோல். இப்ப பாருங்க, யசோதாமா வந்து கட்டை எடுத்துட்டு பின்னாடி ஓட்டுறாங்க. இப்போ பல்ராம் அந்த மாதிரி கட்டை எடுத்துட்டு ஓட மாட்டாரு. ஆனா 2-3 சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி நம்ம பாத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன் காளியா நடத்தணும், அப்புறமா பசங்க கிட்ட சொல்லுவாங்க, பாத்துக்கோ என் தம்பி வரான் தனியா பாத்துக்கோ. ரெண்டாவது வந்து சைத்தன்யா மகாபிரபு அண்ட் நித்யானந்தா பிரபு சாப்பிட போவாங்க ஒரு பிராமின் கிட்ட. நான் சொல்லியிருக்கேன், அந்த பிராமின் வந்து ஒரு டைப் ஆஃப் பிராமின், அவர் வந்து ட்ரிங்க்ஸ் கூட குடிச்சிட்டு இருக்கிற டைப். அதனால நித்யானந்தா பிரபு ஆல்ரெடி பேன் இண்டியா போனதால அவருக்கு அது புரிஞ்சிச்சு, சைத்தன்யா பிரபுக்கு தெரியாது. அப்பவும் அவர் என்ன பண்ணுவாரு, டக்குன்னு ஸ்விட்ச் ஆகும் ரோல். வாத்சல்யா ரூபாக்கு நீ கம்முன்னு இரு, நான் தான் அண்ணன், சோ நான் டிசைட் பண்ணுவேன், அது அவருக்கு வேணாம், ஏதோ குடுக்குறாங்க தேவையில்லை அப்படின்னு அவர் சைத்தன்யா கிட்ட. சைத்தன்யா மகாபிரபுவும் ஃபாலோ பண்ணுவாரு. எதுக்குன்னா அந்த டைம் வந்து அந்த டாமினன்ட் பொசிஷன் எடுக்கிறதுக்கு காரணம் 10, 15, 1000 இருக்கும். ஆனா அந்த மாதிரி நம்பிக்கை. இப்ப வயதில் சின்னவரா பெரியவரான்னு எடுத்தா அவர் பெரியவர் தான், ரைட்? ஆனாலும் டாமினேட்டிங் பொசிஷன் எடுக்கணும்ன்றது இல்ல, ஆல்மோஸ்ட் ஈக்குவல் பொசிஷன் எடுக்கலாம். இப்ப யுதிஷ்டர் கூட பெரியவர் தான், ஆனா அவர் டாமினேட்டிங் பொசிஷன் எடுக்கல. பல்ராம் வந்து அந்த டாமினேட்டிங் பொசிஷன் எடுப்பார். சோ அதுவும் கிருஷ்ணருக்கோசம் கேரிங் தான், எல்லாமே வந்து சேவை மனப்பான்மை தான். அது ஒண்டி இல்லாம சின்ன குழந்தையா இருக்கிறச்சே சைத்தன்யா மகாபிரபு பலராம் வந்து நித்யானந்தா வந்து பாம்பின் ரூபத்துல வந்துடுவாரு, இவரும் ஆடுவாரு சைத்தன்யா. அங்க இருக்கிறவங்க எல்லாம் அலறுவாங்க. கிருஷ்ண கதையிலும் என்னன்னா, இவங்க 2 பேரும் ஒன்னாதான் இருக்காங்க, ஆனா கிருஷ்ணர் போட்டிருக்கிற ஒரு நகை ஒரு ஆபரணங்களும் பல்ராமை தான் ரெப்ரசென்ட் பண்ணும். ஒன்னும் பல்ராம் தான். அவர் போட்டிருக்கிற உபநயம், அந்த போட்டிருக்கிற அந்த கயிறு, பூணல், தேங்க்ஸ், பூணல்ல இருந்து நகையில இருந்து அவர்
கடுக்கு, அவர் போட்டிருக்கிற ஜிமிக்கில இருந்து எல்லாமே வந்து பலராம் தான். சோ கிருஷ்ணா வந்து பலராம பிரைஸ் பண்றது இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாப்டர். இப்போ சேவை வந்து அவர் ஒண்டிதான் பண்றாரா? இல்ல, சேவை பண்றது பலராம் ஒண்டி இல்ல, நம்மளோட கிருஷ்ணரும் தான். சில தடவை பலராம் டயர்டா இருக்கச்சு கிருஷ்ணரும் காலை பிடிச்சி விடுவாரு. சோ இது வந்து வெரி வெரி மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப். இப்போ வந்து சேவகனா இருந்துட்டு என்ன மாதாஜி இப்படி பண்றாரு அப்படின்னா, நான் அதான் சொன்னேன், நம்ம அவரை நம்மளோட கம்பேர் பண்றது ரொம்ப தப்பு. அவரு இந்த டைம் வந்து வாத்சல்ய ரூபத்துல அவர் பாக்குறாரு கிருஷ்ணர், அதனால அந்த மாதிரி சேவையை செய்யறாரு. சோ மத்த எல்லா விதத்திலையும் பார்ட்னர்ஸ் இன் கிரைம் ஆறாரு அவர். 1 2 இல்ல, ரைட்? கில்லிங் ஆஃப் தேனுகாசுரா நான் வந்து சொல்ல போறது இல்ல, இது வந்து நம்ம உஷா மாதாஜி. சோ ஈவினிங் அதே மாதிரி 4 டீமன் தான் அவர் அரிக்கிறார். ஒண்ணு வந்து தேனுகாசுரா, அந்த தேனுகாசுர கதை வந்து ரொம்ப எலாபரேட்டா உஷா மாதாஜி ஈவினிங் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பிரலம்பாசுரா, அதுவும் உஷா மாதாஜி சொல்லுவாங்க. சரி, என்ன மாதாஜி நீங்க சொல்ல போறீங்கன்றீங்களா? அது எனக்கு கூட தெரியாது, நான் பாத்துட்டு இருக்கேன் இப்போ. ஓகே, மதுரா. மதுராக்கு கிளம்பி போற கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. விஷ்ணு லோகா என்ன ஆகுது அப்படின்னா, மதுராக்கு போறச்சே அக்ரூரர் சொல்றாரு நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு. 2 பசங்களையும் கூட்டிட்டு போறாரு. அப்ப எல்லாருமே மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த கதை வந்து தெரியுற கதை. ஆனா மதுரையாக்கு போயிட்டு ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் பலராம் திரும்ப வராரு. எதுக்கு வராரு அப்படின்னு, இந்த மதுராவை என்டர் பண்ணி இந்த பர்டிகுலர் சீன் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட் சீன் நான் சொன்னேன். இந்த மோஸ்ட் ஃபேவரட் சீன்ல நான் உங்களுக்கு கொடுக்குற பாட்டு தான் அந்த மல்லானா மஷ்னிர்லாம். அந்த நம்ம எல்லாருமே பாடலாம் 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் கடைசியில. சோ அதாவது இந்த 2 ஹீரோக்கள் என்ட்ரி போடுறாங்க. ஏன் எப்பவும் பாடுறது, நம்ம இப்பவுமே பாடிட்டா போச்சு இல்ல. 2 ஹீரோக்கள் என்ட்ரி போடுறாங்க. மார்னிங் கேட்டீங்கல்ல அர்த்தம் என்ன மாதாஜி அப்படின்னு, இன்னைக்கு இப்போ சொல்லலாம். ஏன்னா இந்த 2 அழகான ஹீரோ. ஓகே, பகவத்கீதால 2 முக்கியமான ஹீரோக்கள் யாரு? அர்ஜுனன், கிருஷ்ணர் அர்ஜுனன். கரெக்ட். சோ இது வந்து அவரோட ரூபம் எல்லாம் ரெப்ரசென்ட் பண்றது. ஆனா நம்மளோட பலராம் வந்து இன்னொரு ரெப்ரசன்டேஷன் என்னன்னா, இவங்க 2 பேரும் என்ட்ரி போடுறச்சே ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் டோட்டலி டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸ், கம்ப்ளீட்லி கன்ஃபியூஸ்டு ஃபீலிங். ஏன்னா அவங்களுக்கே வந்து என்ன தாட் அப்படின்றதே வரல. அந்த லெவலுக்கு அவங்க வந்து எக்ஸ்ட்ராடினரி பியூட்டில இருக்காங்க. இங்க இருக்கான்னு பாக்கலாமா? பிர்ஹா பீடம் தான் வருது. ஓகே, சோ இவங்க வந்து 10th கேண்டோல தான் வருது. என்னன்னா அவங்க வந்து அவங்களோட பியூட்டியை வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஃபீலிங்ல பாக்குறாங்க. யாரு எப்படி பாக்குறாங்க அப்படின்றத வந்து ஒரு ஸ்லோகத்தை சொல்றாங்க. சோ அது வந்து யாருக்காவது ஞாபகம் இருக்கா அந்த ஸ்லோகமோட நம்பர்? என்ன ஸ்லோகம் மாதாஜி? காலையில படிச்சோம். மல்லானாம் நரவர ஸ்ரீமதி ஸ்மரமூர்த்திமான் கோபீனாம். எல்லாருமே சாண்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். 10.15 இல்ல மாதாஜி பண்ணாருங்க, அவங்க சொல்லட்டும். நான் என்னோட ஸ்கிரீன்ல இருக்கு. ஹரே கிருஷ்ணா, ஏன் இவ்வளவு சைலண்ட் ஆயிட்டீங்க? இப்பதான் அந்த சாப்டர்ல இருந்து போயிட்டு இருக்கோம் நம்ம. 10.15. அப்புறம் 15ல ஸ்லோகம் நம்பர் 21. இது வந்து அதை விட 21ல என்ன வரும்? வராது, தெரியல மாதாஜி. 2 or 3. ஜஸ்ட் ஒரு நம்பர் ஏதாவது சொல்லணும்னு ஆசையா மாதாஜி? ஓகே, 10th சாப்டர் 10th canto 43rd சாப்டர்ல 17th ஸ்லோகம். ஏன்னா அதுதான் இன்னைக்கு காலையில படிச்சாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே படிச்சது நம்ம மாதாஜி பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் அந்த ஸ்லோகம். சோ நம்ம படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. மல்லானாம தெரியுதா ஸ்கிரீன்? தெரியுது. ஹரே கிருஷ்ணா, பெருசாக்குறேன். மல்லானாமஷ்ணிர் நிர்ணாம் நரவர ஸ்ரீநாம் ஸ்மரோ மூர்த்திமான். ஹரே கிருஷ்ணா. மல்லானாமஷ்ணிர்நாம் நரவர ஸ்ரீநாம் ஸ்மர மூர்த்திமான். மூர்த்திமான். 2 பேரும் என்டர் பண்றாங்க. ஒரு லைனா நான் அப்படியே சொல்லிட்டு போறேன். 2 பேரும் வந்து சூப்பர் ஹீரோஸ். 2 பேரும் வந்து மல்லானாமன்னா மல்லு யுத்தம் பண்றாங்க. அஷ்னானா நான் சொன்ன மாதிரி லைட்னிங் கேமட்டு
லைட்னிங் மின்னல் மாதிரி 2 பேர் வராங்க, ரைட். அந்த மல்லு யுத்தத்துல 2 பேரு வராங்க. நிர்ணயம்னா 2 பசங்க, ரைட். நரவரானா இருக்கிறதுலே சூப்பர் கிரேட். இதோ இங்க இருக்கு பாருங்க, நரவர இருக்கிறதுலே சூப்பர் கிரேட். ஸ்ரீநாமனா அந்த பெண்களுக்கு சரி சூப்பர் கிரேட்டா 2 ஹீரோஸ் வராங்க. இப்போ நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் அங்க உட்காந்துருக்கோம், எல்லாருமே பிரபுக்கள் அண்ட் ஆண்கள் எல்லாரும் அங்க போய் உட்காந்துடுறீங்க. இப்போ நம்ம என்ன ஃபீல் பண்றோம்ன்றத நீங்க பிக்கப் பண்ணிக்கோங்க. இதுல நான் எல்லாரும் என்ன ஃபீல் பண்றாங்கன்னு சொல்ல போறேன். சோ அங்க என்டர் பண்றச்சு அங்க இருக்கிற எல்லா பெண்களும் ஆம்பளைங்களும் அப்பா இருக்கிறதுலே பெஸ்ட் புருஷ உத்தமன் இந்த 2 பேரும் நரவரா பெஸ்ட் ஆஃப் மென் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. சரி பெண்கள் இருக்காங்களே அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க? ஸ்ரீநாம் ஸ்மரோ மூர்த்திமான் வர்றவர் நம்ம காமதேவரை மிஞ்சின 2 பேர். ஏன்னா காமதேவர் ஒருத்தர், ஆனா பல்ராம் 1000 சந்தமாமா, ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி ஸ்ரீமான் ஸ்மரோ மூர்த்திமான் அப்படின்னா இந்த பெண்கள் எல்லாம் இவங்க சூப்பர் அப்படின்றாங்க. சரி கோபாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றது அடுத்த லைன். கோபானாம் ஸ்வஜனோ சதாம் ஸ்திதபுஜாம் சாஸ்தா ஸ்வபித்ரோ சிசு. ஹரே கிருஷ்ணா. சஜனோ சதாம் ஸ்திதபுஜா சாஸ்தா ஸ்வபித்ரோ சிசு மிருத்யுபோஜவதி. ஹரே கிருஷ்ணா. கோபானாம் ஸ்வஜனோ சதாம் ஸ்திதபுஜாம் சாஸ்தா கோபாக்கள் என்ன ஃபீல் பண்றாங்க? கோபா ஸ்வஜனா, அதாவது எல்லா கோபாக்கள் ஒன்றும் இல்ல, எல்லா சொந்தக்காரங்களும் இருக்காங்க அங்க, எல்லாரும் வந்திருக்காங்க இல்லையா. ஏன்னா அது ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுராவே அவங்களோட ஊர் தான். சோ எல்லாருமே என்ன பண்றாங்க, எல்லாரும் கோபானாம் ஸ்வஜனா ஸ்தித பூஜை அங்க இவங்க எல்லாருமே ஒரு சைட்ல என்ன ஃபீல் பண்றாங்க, ஆனா இவர் ரொம்ப அழகு, மூர்த்திமானனா இன்கார்னேஷன், அந்த தேவர்கள் எல்லாருக்கும் இன்கார்னேட் பண்றவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸ்தித பூஜான்னா நடுவுல 2-3 தப்பு பண்ண ராஜாக்கள் இருப்பாங்க, நல்ல ராஜாக்கள் இல்ல, ரைட். அதாவது சதாம் அப்படின்னா நல்லவர், சத்து அசத்தனா நாட் சோ கிரேட், சதாம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சாஸ்தானா, ஓ மை காட் பனிஷர் வந்துட்டாரு, நம்மளை தண்டிக்க ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்களாம். சரி நடுவுல இன்னொருத்தங்க என்னன்னா ஸ்வபித்ரோ, பித்ரோனா அங்க இருக்கிற வசுதேவர் தேவிகிமா, அந்த வயதில் இருக்கிற நிறைய பேர், ரைட். கிருஷ்ணரை குழந்தை ஸ்தானத்தில் பாப்பாரு. நானே சொல்லியிருக்கேன் வாத்சல்ய ரூபத்துல நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த வாத்சல்ய ரூபத்துல பாக்குறவங்க சிசுவனா குழந்தை, என்னோட குழந்தை, சைல்டு, பேபி அப்படின்வாங்க, அந்த மாதிரி பாக்குறாங்க. சோ இருக்கிறதுலே டாப் ஹீரோஸ் எல்லாம் ஹீரோ சூப்பர் ஹீரோவா நினைக்கிறாங்க. ஸ்மரமூர்த்திமான், ஓ இவர் தான் இந்த 2 பேரும் ஹீரோ அப்படின்னு நினைக்கிறாங்க கோபிகள். கோபாக்கள் எல்லாம் ஹாஹா, கோபாக்களும் நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஓகே மூர்த்திமான் ஒரு சரியான இன்கார்டினேஷன். ஏன்னா கோபாக்கள் எப்பவுமே என்ன நினைப்பாங்களா, இவங்க தேவர்கள், ரைட் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அண்ட் வாத்சல்ய ரூபத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்னோட குழந்தைகள். அப்புறம் தப்பு பண்ண கொஞ்சம் ஃப்ராட் பண்ண ராஜாக்கள் எல்லாம் ஐயோ வந்துட்டாரு பண்றதுக்குன்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோன்றத நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க, எந்த கேட்டகரியில இருக்கீங்கன்னு. மிருத்யுர் போஜபதே, ஒவ்வொரு மனநிலையில இருக்காங்க. மிருத்யோர் போஜபதேர் விராத விதுஷாம் தத்வம் பரம் யோகினாம். வெரி நைஸ். போஜபதேர் யாரு? நம்மளோட கம்சர். கம்சருக்கு மிருத்யு, டெத் பர்சானிஃபைட், நேர்ல பார்த்த உடனே அப்பா வந்துட்டான்டா என்னோட 8வது ஆள் என்ன க்ளோஸ் பண்றதுக்கு அப்படின்னு அவர் தோணுச்சு. இல்ல மாதாஜி அவர் தோணலன்னு நீங்க சொல்லலாம், ஆனா உள்ள அவங்களுக்கு தோணும் இல்லையா. அவருக்கு ஆல்ரெடி அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே காலி, அவரு பயத்திலேயே செத்தார் அவரு. சோ அவரு இப்படி பாக்குறாரு. அதை தவிர விராட் அவிதூஷாம், ரைட். விராத்தனா விராட் ரூபம், நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. யாருக்கு விராட் ரூபமா தெரியுது? நான் மெதார்த் ரூபம் மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன். இங்க இருக்கிறவங்க எல்லாம் கிருஷ்ணரை நினைக்கிறது தப்புன்னு இல்ல, இட்ஸ் அ லோவஸ்ட் லெவல் ஆஃப் காட் ரியலைசேஷன், எனர்ஜி கிருஷ்ணான்றது, அதுதான் விராட் ரூபம். விராட் அவிதுஷாம் கொஞ்சம் புத்திசாலித்தனம் குறைச்சலா இருக்கிறவங்களுக்கு விராட் ரூபமா தெரியுறாங்க இங்க. சோ 2 பேரும் பெரிய விராட் ரூபமா தெரியுறாங்க. தத்துவம் பரம் யோகினாம், தத்துவம் பரம் யோகினாம், ட்ரூத் என்னன்னா அப்சல்யூட் ட்ரூத். யோகிகளுக்கு அவர் பரமாத்மாவா தெரிகிறார், செகண்ட் லெவல் ஆஃப் காட் ரியலைசேஷன்.
Vrishninam paradevati vidito rangam gata sagrajah. Hare Krishna. Nam कृष्णां परदेवतो विदितरङ्गगतसाग्रजः Vrishninam paradevati vidito rangam gata sagrajah. Vrishninam. कृष्णां परदेवतो विदितो रङ्गगतसाग्रजः ரிஷி குணத்தில் இருக்கிறவங்களுக்கு பரதேவதா, அதாவது சூப்பர்மேன். ஓகே, உண்மையா சொல்லணும்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பரதேவதோ அப்படின்னா கிருஷ்ணர், அப்சல்யூட் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட், ரைட் பர்சன் அப்படியா தெரியுது. யார பார்த்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா ரங்கம்ன்றது வந்து அந்த ஃபைட்டிங் இடம், ரைட், ரிங்குன்னு சொல்லுவோம் இல்லையா. கதானா என்டர் பண்றாங்க, யானா வராரு அவரோட அண்ணாவோட, ரைட். சாக்ரஜஹ அப்படின்னா அக்ரஜ அப்படின்னா அக்ரா நம்ம பிரதர்ன்றது. சாக்ரஜனா கூட வராரு, சாக்ரஜஹ அப்படின்னா பெரிய அண்ணனோட அப்படின்னு. சோ இதுதான் இந்த ஸ்லோகா. இப்ப நம்ம பிரசன்டேஷனுக்கு போலாம். நல்லா இருந்துச்சா ஸ்லோகம்? சூப்பரா இருந்தது மாதாஜி. நீங்க சொன்ன அந்த இதுவும் பாவமும் ரொம்ப சூப்பரா இருந்தது. பாவம் இல்ல, நான் சொன்னது வந்து கிருஷ்ணர். சோ இந்த ரெண்டு என்ட்ரிக்கு எதுக்கு நான் சொல்றேன்னா, இதுலதான் நம்ம எல்லாருமே பாஸ்ட் டைம்ஸ்ல கலக்கறச்சே இந்த பாஸ்ட் டைம் மிஸ் பண்ணவே மாட்டோம். இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு புக் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த டைம்ல எந்த டைம்லயும் ஏதோ ஒரு பர்டிகுலர் பாஸ்ட் டைம் நடக்கும் அப்படின்னு, எந்த டைம்ல எங்க நடக்குதுன்ற ஒரு கிளாக். சோ மாதாஜி எப்படி மாதாஜி ஒரு பாஸ்ட் டைம் நடக்கச்சே டக்கு டக்குன்னு நம்ம எங்க வேணா போவோம் அப்படியெல்லாம் இல்ல. கரெக்டா வந்து என்டையர் யூனிவர்ஸ்ல ஒரு பாஸ்ட் டைம் கிளாக் மாதிரி மூவ் ஆகும். இங்க வந்து ஃபர்ஸ்ட் பாஸ்ட் டைம் பூத்தனா முடிஞ்சிச்சுன்னா அது டக்குன்னு இன்னொரு யூனிவர்ஸ்க்கு போகும், இன்னொரு யூனிவர்ஸ் போகும். சோ எல்லா பாஸ்ட் டைம்ஸும் அப்படியே 360 டிகிரி மாதிரி ஆகும். அதே மாதிரி இவருக்கும் கிருஷ்ணரும் அதே கான்செப்ட் தான் ஆகும். இப்போ இந்த பர்டிகுலர் பாஸ்ட் டைம் ஒரு யூனிவர்ஸ்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ அது என்ன யூனிவர்ஸ்னு எனக்கு தெரியாது, பட் இந்த பர்டிகுலர் பாஸ்ட் டைம் இப்போ நம்ம பேசுறது ஏதோ ஒரு யூனிவர்ஸ்ல நடக்குது. சோ நம்ம அங்க போய் ஜாயின் பண்றச்சே இந்த பாஸ்ட் டைம்ல இருப்போம் அந்த யூனிவர்ஸ்ல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ட்ரி போடுறச்சே நம்ம உட்காந்து பாக்குறச்சே நம்ம என்னவா இருப்போம்ன்றதுக்கு இதை நம்ம நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. கோபியா கோபாவான்னு நம்ம என்ன இமேஜின் பண்ணாலும் அது வேற, ஆனா உண்மை இதுதான் நடக்கும். வர்ற பசங்க சின்ன பசங்க குட்டி பசங்க என்னதான் பண்ண முடியும் அப்படின்ற கதை இருக்கச்சே இங்க வந்து சானுரா ஷாலா இப்படி அண்ட் பலராம் வந்து முஷ்டிகா இந்த ரெண்டு பேரையும் காலி ஆக்கிட்டாங்க. இவங்க சைஸ பாருங்க, இவங்க சைஸ பாருங்க, இவ்வளூன்னு இருக்காங்க. மாதாஜி கிருஷ்ணரும் பலராமும் குட்டியா? இல்ல அதெல்லாம் இல்ல, அவங்க பெரியவங்கதான், பட் வந்தவங்க குண்டுசாலிகள். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ட்ரி போட்டா என்ன ஆகுதுன்னா மொத்த மதுராவும் அவங்கள பாக்குது. எப்படி மாதாஜி பார்க்க முடியும்? அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க அப்படின்னா இதுதான் ஸ்பெஷாலிட்டி. லாஸ்ட் டைமே உங்க எல்லாருக்கும் சொன்னேன், கோலோகா சார்ட்ல கோலோகா விருந்தாவன் ஸ்கிரீன் ஷேர் பண்ணல. கோலோகா விருந்தாவன்ல நம்ம இருக்கச்சே நம்ம எல்லாம் கூட ஒரு ரூபத்துல ஒரு இடத்துல இருந்தாலும் எல்லாரும் பார்க்க முடியும். அதுதான் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டின்னு. அதே மாதிரிதான் இங்கேயும் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இவங்களும் வந்து எங்க இருந்தாலும் அவங்க வந்து பார்க்க முடியும். அவங்க டெரஸ் கிரஸ்ன்னு அவங்க நினைச்சுக்கிறாங்களே தவிர கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி அதான். கோயிலையும் பாருங்க, நடு சென்டர் ஸ்டேஜ்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு கிருஷ்ணர் படுறாரு, ரைட். சோ அதுதான் விஷயம். சோ இது வந்து இந்த கதையும் நான் உஷா மாதாஜிக்கே சொல்லிடுறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. ருக்மின்றவர் ருக்மிணியோட பிரதர். ஓகே, பிரதர், ரைட். சோ டெலிவரன்ஸ் ஆஃப் கொரில்லா. ஓகே, இது அழகான குரங்கு. என்ன மாதாஜி அழகான குரங்கு அப்படின்னு சொல்றீங்களே, இதோட என்னன்னா இந்த குரங்கு சாஸ்டல் தான் செய்யும். சோ குரங்கு சாஸ்டல் செய்யறது குரங்கா இருந்தா பரவாயில்ல, ஆனா இது வந்து திமிர் பிடிச்ச குரங்கு. என்ன ஆகுது அப்படின்னா திமிர் வந்து யாருக்கிட்டையாவது போய் காட்டலாமே, நம்ம பல்ராம் கிட்ட காட்டுறது வந்து அட்வைசபிளா? கண்டிப்பா இல்ல. இன்னைக்கு காலையில பாகவதம் கிளாஸ்ல படிச்ச கதை இது. சோ இது என்ன ஆச்சு அப்படின்னா உங்க கிளாஸ்ல அதுக்கு முன்னாடி கிளாஸ்ல சோ என்ன ஆகுது அப்படின்னா பலராம் வந்து திரும்ப விருந்தாவனுக்கு போறாரு. எப்போ கிருஷ்ணர் போல, பட் பலராம் ஃபர்ஸ்ட் போறாரு. உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன், பலராம் கொஞ்ச நாள் போய் அங்க உட்காந்துட்டு வருவாரு அப்படின்னு. அவர் போன உடனே நந்து மகாராஜுக்கும் யசோதாமாக்கும் தாங்கவே முடியாது. அவரை கட்டி பிடிச்சு, உங்களுக்கு கதை ஞாபகம் இருக்குல்ல, ஜெகநாத் அப்போ அவர் சொல்வாரு, நான் ஆல்ரெடி ரைட் உட்கார்ந்து எந்திரிச்சு வந்து கட்டி பிடிச்சிட்டு யசோதாமா விடவே மாட்டாங்க, உட்கார வச்சுட்டு முத்தம் கொடுத்து அவரை எல்லாம் முடிச்சுட்டு இவர் கோபிகளை பார்க்க போறாங்க. இந்த டாபிக் ஏன் எடுத்தேன்னா, கோபி அண்ணாலே மாதாஜி கிருஷ்ணரோட கோபிகள் அப்படின்னு எடுக்கிறீங்க. இல்லை,
பலராமின் கோபிகள் டோட்டலி டிஃப்ரெண்ட். கோபின்னா பெண்கள் என்ற அர்த்தம். சோ இந்த கோபிகள் வந்து they were very small. கிருஷ்ண பலராம் இருக்கச்சே இவங்க ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க. சோ இந்த ராசா டான்ஸ்ல கிருஷ்ணரோட பார்ட்டிசிபேட் பண்ணல இந்த கோபிகள். இந்த கோபிகள் வந்து பலராமின் கோபிகள். சோ இவங்க வந்து பலராமையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கேட்டகரி. சோ அவங்களோட மத்த கோபிகளுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன், பலராம் வாத்சல்ய ரூபம் எடுத்திருக்காரு. அதாவது நம்ம காலையா நடத்தின அப்புறம் எல்லா கோபிகளும் அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணுவாரு. அவங்கள வந்து அனுசரிச்சுட்டு அவங்களை கெஞ்சி கொஞ்சி கண்ணுல இருக்கிற தண்ணியெல்லாம் தொடச்சி உட்கார வைப்பாரு பலராம். அவரோட பியூட்டிஃபுல் ஸ்பெஷாலிட்டி அது. அப்ப இவங்களோட என்ன, இவரோட கோபிகளே, இவரோட கோபியோட கூத்து நம்ம ரொம்ப படிச்சது இல்ல. சோ இவர் என்ன பண்றாருன்னா கோபிகள் எல்லாம் இவரோட என்ஜாய் பண்ணணும்னு ஆசை. சோ இவர் வந்து குப்பிட், அதான் காமதேவ் மாதிரி அவ்வளோ ஒரு அழகு, வெள்ளை உருவம், ப்ளூ கலர் ட்ரெஸ் கான்ட்ராஸ்ட்ல கட்டி வைப்பாங்க. நிறைய பேர் 2 கேள்வி கேட்டிருக்காங்க, மாதாஜி ஃப்ளூட் வந்து பலராம் வச்சுக்க கூடாதுன்னு. அது யார் சொன்னாங்க? இஷ்டத்துக்கு நம்ம ரூல் போடலாமா? பலராமா ஃப்ளூட் வச்சுப்பாரு. அது நிறைய இதுல வரும். கிருஷ்ணா புக்லயே நம்மளுக்கு தெரியும், 20th சாப்டர் 20th 24th சாப்டர்ல எல்லாம் வரும். அதே மாதிரி அவரும் பீகாக் வச்சுப்பாரு. இப்ப என்ன ஆகுதுன்னா இவங்க எல்லாரும் விளையாடுறச்சு இவர் வந்து என்ன சொல்றாரு, யமுனைய கூப்பிடுறாங்க. யமுனா யமுனா நீ வா, இந்த பெண்கள் விளையாடணும்னா யமுனா வந்து சும்மா இவர் ஓட்டுறாருன்னு அவரை மதிக்காம அவ பலராம் அவர் வந்து அந்த வருணிங்கிற அந்த இதை குடிச்சிருவாரு. நான் வரேன் அதுக்குதான் அண்டர்ஸ்டுட். சோ எதுக்குன்னா கான்ட்ரவர்சின்றதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா எடுத்துட்டு போவேன். சோ இப்போ வந்து தேங்க்ஸ் பிரேமா மாதாஜி. எனிவே சோ என்னன்னா ஏன் அப்படி யமுனாக்கே வந்து ரொம்ப பிடிக்குமே, ஏன்னா யமுனாவே வந்து கிருஷ்ணரோட பிரியால், ரைட்? நீ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், யமுனா தான் வந்து சுத்திட்டு இருக்கச்சே அர்ஜுனரும் கிருஷ்ணரும் வண்டியில போறச்சே அர்ஜுனர் போய் சொல்வா, இவ்வளவு அழகான பெண்ணே நீ தனியா ஏன் சுத்திட்டு இருக்க, நீ வந்து சேரு, ஏன் போனோம்னா என்னை நான் ஒருத்தரை விரும்புறேன்னா பரவாயில்ல, விரும்புறவர்கிட்டயே சேர்த்து வைக்கிறேன்னு. அப்படி பணிவா இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பல்ராம் வந்து வருணி அப்படின்னு சோமரச குடிப்பாரு. வருணின்றது நம்ம வருணாவன் ரஸ். நிறைய பேர் இதுவும் கான்ட்ரவர்சி, ஆல்கஹால் அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் ஸ்ட்ரென்த் கொடுக்குற ஒரு ட்ரிங்க். அதுல அவர் கண்ணெல்லாம் ரெட் ஆயிட்டு ஒரு சுத்துறதுல இவங்க யமுனா அவங்க என்ன நினைக்கிறாங்களா, இவர் தண்ணி அடிச்சுட்டு ஏதோ பெண்ணாத்துறாரு அப்படின்னா அதனால அவர் அலட்சியம் பண்ணுவார், அவர் இக்னோர் பண்ணுவார். ஆனா பலராம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, திரும்ப பலத்தோட அவரோட கையில இருக்கிற பிளவ், அது தமிழ்ல என்ன சொல்றீங்க பிரேமா மாதாஜி? பிளவுக்கு கலப்பை வந்து எடுத்து ஒரு புடிச்சு இழுத்துட்டே வந்துடுவார். ஏன்னா அவர் வந்து மத்த கோபிகளை சந்தோஷப்படுத்தணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் கோபம் மாதிரி உருவம் எடுக்கிறாரே தவிர நம்ம ஆச்சாரியாக்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு நிஜமான கோபம் எல்லாம் அவருக்கு வரலன்னு. சரி, இந்த மாதிரி இருக்கச்சே எல்லாரும் கூத்துல ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி எப்பவுமே பிரச்சனைன்றச்சே இந்த கோபிகளை அவர் வந்து வாத்சல்ய பாவத்துல ப்ரொடெக்ட் பண்ணுவார். இதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் வந்து அழிக்க போற பின்னாடி ஓடி அந்த சில அசுரர்களை கொலை பண்றச்சே கூட பலராம் தான் பாடி கார்டா நிப்பாங்க பெண்களுக்கு. ஏன்னா அவர் வந்து ஜஸ்ட் ப்ரொடெக்ஷன் உண்டி ரெஸ்பான்சிபிள் இல்ல, அவர் வந்து மென்டலி, அதுதான் நான் சொல்றேன், ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் கொடுப்பாரு. இந்த கோபிகளுக்கு பயம், இன்னைக்குதான் சொல்றாங்கல்ல விமன் லிபரேஷன், அது பலராம் அன்னைக்கே பண்ணிட்டாரு. இப்போ வந்து நம்ம மாதாஜி நாங்க தான் வி ஆர் விமன் லிபரேஷன் அவரை கொடுப்பார் மாதாஜி. அவர் வந்து இருக்கிற பெண்கள் கோபிகள் அங்க இருந்தாங்க இல்லையா, கிருஷ்ணரோட கோபிகள் எல்லாம், அவங்க எப்பமாவது கிருஷ்ணர் வந்து பலராம விட்டுட்டு அவன் அந்த அசுரரை அழிக்க போறச்சே அந்த கோபிகளுக்கு அவர் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு இல்ல மாதாஜி. அங்க இருக்கிற அந்த பிருந்தாவன்ல இருக்கிற கோபிகளுக்கு அவரு பிசிக்கலி ஒன்லி ப்ரொடெக்ஷன் கொடுக்க மாட்டாரு, அவர் மென்டலி கூட தைரியத்தை கொடுக்குறாரு. அதுக்குதான் ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த். இல்லன்னா பலம்னா எனக்கு பலமே இல்லையா மாதாஜி, பலராம் எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லுவோம். இல்ல, அவர் வந்து கொடுக்கறது ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த். மேக்சிமம் பெண்களுக்கு தான் கொடுக்குறாரு. பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பெண்கள், இங்கேயோ எடுத்துக்கோங்க, ஃபுல் கேங்ல 90% பெண்கள் தான் இருக்கீங்க, ரைட்? ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் கொடுக்குறாரு. அப்படி இருக்கச்சே இவர் வந்து பிருந்தாவனுக்கு திரும்ப வரச்சே இந்த கோபிகளோட இவர் விளையாடிட்டு இருக்கச்சே வந்தான் பாரு இந்த கொரிலானா பெரிய குரங்கு. இவன் திவிதா கொரிலான்றவன் யாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பிளாஷ்பேக் ஸ்டோரி இருக்கும். இந்த பிளாஷ்பேக் ஸ்டோரி மாதாஜி சொல்றச்சே நீங்க கனெக்ட் ஆயிடுவீங்க, நான் கனெக்ஷன் கண்டினியூ பண்ண போறேன். சோ அப்படி இருக்கிற ஒருத்தர், அந்த ஒருத்தர் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டு வர போறீங்க. ஈவினிங் கிளாஸ் உஷா மாதாஜி எடுக்க போறாங்க, அது வரைக்கும் சொல்ல போறது இல்லை. நாங்க ஒருத்தரோட சிநேகிதர் தான் த்விவிதா குரங்கு, ஓகே, கொரிலா. அவரு வந்து
த்விவிடா குரங்கு, குரங்குன்னா கொரிலா, கொரிலான்னா மனித குரங்குன்னு சொல்லுங்களேன். அவன் வந்து கம்முன்னு இல்லாம பலராம வந்து நக்கல் எடுப்பான், ஹீன்னு சிரிப்பான், பின்னாடி காட்டுவான், முதுக காட்டுவான், அங்கேயே வந்து ரொம்ப அசிங்கமான வேலையெல்லாம் பண்ணுவான். அங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் ரொம்ப அன்ஈஸியா ஃபீல் பண்ணுவாங்க. யாராவது பலராம் இருந்தா பார்வையே பார்க்க முடியாது. கிருஷ்ணராவது பொறுத்து அழிப்பாரு, பலராம் வந்து பொறுத்தெல்லாம் அழிக்குமா, அங்கேயே போட்டு மிதிச்சிடுவாரு. ரைட்? இப்படி வந்து இருக்கிற இந்த கொரிலா குரங்கு என்ன தைரியம், நான் ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு குரங்கு, நான் நிறைய எக்கச்சக்க பவர் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், நான் வந்து இந்த பவர் அந்த பவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணாரு, உட்கார்ந்து இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சார். சிரிச்சு அந்த பெண்களை கேலி எல்லாம் பண்ண உடனே அந்த பெண்களுக்கெல்லாம் யாருமே பல்ராம் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணல, கொஞ்சம் வருத்தம் மூஞ்சில காட்டினாங்க. ரைட்? இன்ஃபேக்ட் பல்ராம் கவனிக்க கூட இல்லை, ஏன்னா இவர் பின்னாடி இருந்துதான் பண்ணாரு. ஆனா ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ், பரமாத்மாவா இருக்கிற பலராம், ரைட், நான் சொல்லியிருக்கேன் ஷீரோதக்ஷாயி விஷ்ணு, எல்லா பெண்கள் மூஞ்சிய மூட்டி வச்சுட்டு சிரிச்சுட்டு ஆக்டிங் பண்ணாலும் பல்ராம் கிட்ட என்ன பண்ண முடியும்? ரைட்? அவருக்கு தெரிஞ்சுட்டு உடனே அட்டாக் பண்ணி அங்கிருந்து நேரா கும்மா குத்து ஒரு கல்லை தூக்கி போடுவார். கல்லுல அவர் கையில இருக்கிற அந்த ஆக்ஸ் தான் தூக்கி போடுவார். அவர் வந்து இப்படி ஓடி அந்த குரங்கு வந்து செடி இருக்கிற செடி எல்லாம் தூக்கி பல்ராம் தலையில போடும். அந்த செடி வந்து ஒண்ணுமே அவர் மேலேயே விழாது. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து போடுற அந்த ஆக்ஸ்ல இந்த குரங்கு தலையில இருந்து எல்லாமே ரத்தம் வழியும், அப்படியே ரெட் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த குரங்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த குரங்கால ஒன்றும் பண்ண முடியாது, பல்ராம்ல விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் விடுவாரு, அவர் பாட்டுக்கு ஆஸ் யூஷுவல் அந்த கோபிகளோட அவர் பண்ற என்ஜாய்மெண்ட் கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கும். சோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான கதை. இந்த மாதிரி நிறைய கதைகள் இதுல இருக்கா இல்லையான்னு தெரியாது. பட் அர்ஜுனாவின் கதை நான் இன் டீடைல் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அர்ஜுனாவை ஃபர்ஸ்ட் நிறைய பேர் சொன்னீங்க, அர்ஜுனாக்கு பல்ராமனா பிடிக்காது, கான்ட்ரவர்சி மறுபடியும் நம்பர் 2. ஸோ 2 இல்லை +2ன்னு சொல்லணும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, பல்ராமுக்கு அவ்வளோ பிடிக்கும். பல்ராமுக்கு என்ன ப்ராப்ளம்னா, அவர் என்ன நினைச்சாருன்னா, அர்ஜுனர் வந்து தன்னுடைய தங்கையின் விருப்பம் இல்லாம தூக்கிட்டு போயிட்டாங்கன்ற கோவத்துலதான் அட்டாக் பண்ணுவார். ஆனா கிருஷ்ணர் ஆஸ் யூஷுவல் அவரை கன்சோல் பண்ணி கட்டி பிடிச்சி காலெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணிடுவார். சரி, இது என்ன மாதாஜி இன்னொரு கதை, ஹஸ்தினாபூர கதை என்ன சம்பா அப்படின்னா, சம்பா கிருஷ்ணனின் 2வது மகன். சம்பா யாரோட அம்சம் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? முருகன். வெரி நைஸ். சோ சம்பா வந்து சிவனின் அம்சம், மகன் முருகன். ரைட்? ஸ்கந்தா அலைஸ் கார்த்திகையா தான் சம்பா கிருஷ்ணருக்கு பிறக்கிறார். ஃபர்ஸ்ட் பையன் பிரத்யும்னா யாரு? காமதேவனா? மன்மதன். மன்மதன் காமதேவன். சோ சம்பாவின் கதை என்ன அப்படின்னா, சம்பா வந்து சிவனேன்னு இங்கதான் இருக்காரு, ஆனா திடீர்னு ஒரு நாள் அப்ஸ்காண்ட் ஆயிடுவார். என்ன கதை அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, லக்ஷ்மி நம்ம இவர் லக்ஷ்மண் அப்படின்ற ஒரு பெண் இருக்காங்க. அவ வந்து ரொம்ப விரும்ப பண்ணுவா. ஏன்னா கனவுல வந்து சம்பா வந்து அவரோட இருக்கிற மாதிரி அவளுக்கு ஒரு கனவு வந்துடும். உடனே அவ கண்ணை திறந்து அவ ரொம்ப டென்ஷன் ஆயிடுவா. ஐயோ, நான் யாரோ பையனை பார்த்தேனே என்னோட இருந்த மாதிரி. கல்யாணமே பண்ணிட்டு, ஆமா, கல்யாணம் எல்லாம் ஆகவே இல்லை, இன்னும் பார்த்ததே இல்லை அவனை. ஏன்னா இங்க துவாரகா கதை இதெல்லாம் நடக்கிறது. அதனால அவ ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காச்சு. அவளோட சிநேகிதி வந்து பயங்கரமான பெயிண்டர். அவ வந்து ஃபுல் ஸ்கெட்ச் போடுவான். அந்த ஸ்கெட்ச் நிறைய யாராரோ ஃபேஸ் வரோம் வந்துகிட்டே இருக்கச்சே கடைசியில வந்து அவ போடுற ஸ்கெட்ச்ல வந்து இந்த பையனோட ஃபேஸ் வரும், சம்பா. அப்ப அவ சொல்வா, இந்த மாதிரி சம்பா தான் எனக்கு வேணும், இவன் தான் நான் பார்த்தேனே. இந்த பெண் வந்து நிறைய மேஜிக், அதனால சம்பாவை வந்து அந்த கட்டி பிடிச்சி, அதாவது ஒரு டைப் ஆஃப் தந்திரம் போட்டு அவ வந்து துவாரகால இருந்து கூட்டிட்டு வந்துடுவான். சம்பா வந்து ரிலீஸ் பண்றது அவருக்கு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா ஸ்கந்தாவா இருக்கிற சம்பா கமாண்டர் இன் ஜெனரல் தேவர்களுக்கு அண்ட் கிருஷ்ணரோட பையன். ஆனா அவர் வந்து ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்ததை அவரையும் விட போறாரு, போட்டோம்னு சொல்லிட்டு அவர் அதே ஊர்ல வந்து இந்த பெண்ணோட இருப்பாரு, லக்ஷ்மி. இதை பார்த்த அவர் தந்தை செம டென்ஷன் ஆயிட்டு பெரிய கலாட்டாவே ஆயிடும். ரைட்? ஏன்னா அவங்க வந்து டோட்டலி சிவா சப்போர்ட்டர்ஸ், சிவா கிட்ட நிறைய பெனடிக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கியிருப்பாங்க. அதனால அவங்க எல்லாம் வந்து டோட்டலா சிவாவோட பவரோட சண்டை போட ட்ரை பண்ணி இவங்க எல்லாரும் சண்டை போடுறச்சே பலராம் என்ட்ரி போட்டுருவாரு மறுபடியும். என்னன்னா ஹஸ்தினாபூரியே அவர் வந்து அவரோட இதுல இழுத்துட்டு வந்துருவாரு. அந்த லெவலுக்கு அவரு பவர்ஃபுல் அப்படின்னு. ரைட்? இது ரொம்ப டீடைல் ஸ்டோரி, நான் சொன்னா 1 hour ஆயிடும். பட் ஜஸ்ட் ஷார்ட்டா அந்த லெவலுக்கு. இதுல வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளோட கிருஷ்ணர் சான்ஸே இல்லாதப்போ அவர் வந்து சுதர்ஷன் சக்கராவை விடுவார்.
சோ இதுல சிலர் 2 கதைகள் என்ன ஆகும்னா, அந்த பெண்ணையே வந்து கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துவான் அந்த தந்தை. அவ்வளவு மோசமான ஒரு தந்தை. ஏன்னா ஆப்வியஸ்லி முன்னாடி கத்தி வந்துச்சுன்னா யார் முன்னாடி இருந்தாங்களோ அரிச்சிடுவாங்க. உடனே வந்து என்ன ஆகும், சுதர்ஷன் சக்கரம் சுதர்ஷன்ன்றது கிருஷ்ணாவோட டிவோட்டி. இது எல்லாருக்குமே நம்ம சொல்ற ஆட்டம் பாம்பு இல்ல, எங்க போட்டாலும் வெடிக்கிறதுக்கு. இதெல்லாம் கிளியரா டைம் பிளேஸ் சிச்சுவேஷன் தெரிஞ்சுதான் பண்ணும். அதனால அந்த சுதர்ஷன் சக்கரா வந்து கிளியரா போயிட்டு அந்த குழந்தை பெண்ணை சுத்தி பின்னாடி இருக்கிற தந்தையை தான் அழிக்கும். சோ இது நிறைய இப்போ இருக்கிற மாதிரி எல்லாம் இது வந்து பர்சன் பாம், ரைட்? சோ பர்சனலைஸ்டு சூசைட் பாம்னு வச்சுக்கலாம், அதுதான் அழிக்கும். இதே மாதிரி இன்னொரு சிச்சுவேஷன்லயும் பலராம முன்னாடி கொண்டு வந்து வைக்கும், ரைட்? சுதர்ஷன் வந்து பலராம அழிக்கும் வேற இவங்களுக்கு ஒரு நினைப்பு. சுதர்ஷன் பலராம கும்பிட்டு போட்டுட்டு போயிடும். இதுவும் ஒரு பயங்கரமான ஒரு பாஸ்ட் டைம், ரைட்? ஏன்னா சுதர்ஷனுக்கு கிருஷ்ணர் எவ்வளவோ பலராமம் அவ்வளவுதான். ரிலீஸ் பண்றது கிருஷ்ணரா இருந்தாலும் அது ஒருத்தரையும் நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணும். அதனால இப்ப இருக்கிற மாதிரி நான் தூக்கி போட்டேன் கத்திய நடுல வந்தீங்க காலி எல்லாம் சான்ஸே இல்லை. அப்பெல்லாம் வந்து கரெக்டா டார்கெட்டை எய்ம் பண்ணி போற அந்த லெவலுக்கு எல்லாமே ஸ்பெஷல். பாத்தீங்கன்னா பிரம்மாஸ்திரா கூட அப்படிதான். நம்ம அபிமன்யுக்கு அபிமன்யு குழந்தைக்கு விட்ட பிரம்மாஸ்திரா பரீட்சித் மகாராஜ் பரீட்சித்தை தான் அழிச்சிச்சு, அம்மாவை கூட இல்ல, உத்தராவும் இல்ல, அது ஊமையும் இல்ல, அந்த லெவலுக்கு பவர்ஃபுல். சோ இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட் இது, ரைட்? இந்த பாஸ்ட் டைமும் நான் விட்டுறேன். எல்லாம் பாஸ்ட் டைமும் முடிச்ச வரைக்கும் உஷா மாதாஜி கவர் பண்ணிடுவாங்க இதோட. பட் இது யாரு அப்படின்றத ஒண்ணு நீங்க சொல்லுங்க. ரோமா ஹர்ஷானா என்றவர் யாரு அப்படின்னு தெரியுமா? அந்த சபையில வந்து பலராமருக்கு கதையில யார் அவருன்னு சூத கோஸ்வாமியோட பையன், சூத கோஸ்வாமியுடைய தந்தை. சூத கோஸ்வாமி அப்பா. இவரோட பெனிடிக்ஷன் என்னன்னா, இவர் வந்து என்ன முக்கியமான கான்செப்ட்னா, இவர் வந்து என்ன பண்ணாலும் இவர் வந்து இவரோட லைஃப் வந்து பிரம்மா விட லாங். ஏன்னா இவருக்கு முடி அவ்வளோ லாங் முடி இருக்கிறதால அவர் ஒரு முடிதான் போறச்சுதான் அவருக்கு ஆயுளுக்கு முடியுமா, அந்த மாதிரி. அப்படி இருக்கிற ரோமாஞ்சன் முனி என்ன சொன்னாருன்னா, டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிடுங்க அவர் சிஷ்யா கிட்ட, ஏன்னா கிருஷ்ணரை கும்பிடுறதா முக்கியம்னு. அப்படி இருக்கிறவர் வந்து பலராமுக்கு மரியாதை கொடுக்காததால அழிஞ்சார். அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மோர் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் என்னன்னா, பல்ராம் இஸ் ஆதி குரு. கிருஷ்ணர் தான் வேணும், எனக்கு பல்ராம் வேண்டான்னு சொல்றாங்க எல்லாருமே விஷ்ணுவை கும்பிடுவாங்க. விஷ்ணு யாரு? பலராம் தான். அது தெரியாம பலராம் எல்லாம் நாங்க கும்பிடுறது இல்லை, எங்க அங்கிளே ஒருத்தர் சொன்னாரு. ஆனா பலராம் வந்து அனந்த சேஷாவா இருக்கிறச்சே நாங்க பார்த்து கும்பிடுவோம். அப்பா விஷ்ணுன்னு சொல்ற அந்த விஷ்ணு யாரு? அதுவும் பல்ராம் தான், ரைட்? அவரோட செகண்ட் குவாட்ரபிள் எக்ஸ்பான்ஷன் தான் அன்றதை நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். அதனால எந்த விஷ்ணுவை கும்பிடுறீங்க அப்படின்னா இன்னைக்கு கூட யாருமே ஆன்சர் சொல்ல மாட்டேன்றாங்க. சோ பல்ராம் வந்து ஏன் அழிச்சாரு அப்படின்றது அவரை பழி வாங்கணும்ன்றதுக்கோசரம் இல்ல. இவங்க எல்லாருமே அழிக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாஸ்ட் டைம். ஜஸ்ட் ஒரு கிராஸ்லியா அழிச்சு விட்டுருவாரு ஒரே செகண்ட் அஸ்க்கு. ஏன் அண்ணா, இவங்க எல்லாருக்கும் தெரியணும் பல்ராமும் வெரி இம்பார்ட்டன்ட். சோ எல்லாருமே எந்திரிக்கிறாங்க, ஆனா அவர் ஒண்டி சட்டை பண்ணல, ஏன்னா தனக்கு ஞானம் இருக்குன்றது. ஆனா ஞானத்தோட சூப்பர் ஹீரோ பல்ராம் தான். எல்லாத்துலயும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, மாதாஜி பல்ராம் அவ்வளவு இன்டெலிஜென்ட் இல்லையே பிருந்தாவன்ல, அவர் அந்த ரோல் எடுக்கிறாரு. ஆனா இருக்கிறதுலயே ஆதி குரு பல்ராம் தான். இப்போ இங்க உட்கார வச்சுட்டு டக்குன்னு பிரசன்டேஷன் இப்பதான் கண்ணை திறந்து பார்த்து என்ன பேசுறதுன்னு தெரியாம, உஷா மாதாஜி கிளியரா 12 ஸ்லைட் நீங்க எடுங்க அப்படின்னா எங்க 12 ஸ்லைடு இருக்கு, நான் எத்தனாவது ஸ்லைட்ல இருக்கேன்றது கூட தெரியாம இப்போ கதையை பேசிட்டு இருக்கேன் உங்களோட அப்படின்னா இது கொடுத்ததும் பல்ராம் தான், ரைட்? அண்ட் இங்க இந்த பொண்ணு ஏதோ உளர போறா, அந்த உளறல போய் தயவு செஞ்சு கேட்டாதான் அவ உளருவா. அவ கீர்த்தனம் பண்ணணும்னா நீங்க ஸ்ரத்தா பண்ணணும். உங்களுக்கு ஸ்ரத்தா வரணும், நீங்க 2 பேருக்குமே ஸ்ரத்தா வரணும்னா நீங்க சங்கீர்த்தன், அதாவது ஸ்ரவணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களை இங்க அமைச்சதும் அந்த பரமாத்மாவா இருக்கிற பலராம் தான். சோ இது எல்லாருமே பலராம் இருக்கு, ரைட்? இன்விசிபிள் த்ரெட், இவரை கனெக்ட் பண்றது. இவர் தான் ஆதி குரு, ரைட்? சோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால இவரை விட்டு நம்ம பண்ண முடியாது. சோ நம்மளுக்கு வந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாருமே பல்ராம் மூலமா தான் வருது அப்படின்றத தெரியும். அண்ட் வெரி வெரி பியூட்டிஃபுல் ஸ்டோரி என்ன அப்படின்னா, ருக்மிய கல்யாணம் பண்ணிக்கிட்டது. ரேவதிய கல்யாணம் பண்ணிக்கிட்டது, பேர் கன்ஃபியூஷன். ரேவதி வந்து இந்த யுகமே இல்ல, அதாவது இவர் இருந்தது எந்த யுகத்துல பல்ராம் இருந்தாரு? யுகம் தான் கிருஷ்ணர், ரைட்? ரேவதி அம்மா எந்த யுகம்? சத்தியயுகத்துல அவங்க இருந்துட்டு அவர் தந்தை அவர் போய் பண்ணிட்டு வரத்துக்குள்ள அவரு இங்க வந்து என்ன ஆகுதுன்னா எல்லாருமே காலி. சோ பிரம்மாவை போய் பார்த்துட்டு பிரம்மா சொல்றாரு, அந்த யுகமே காலி ஆயிடுச்சுமா, நீங்க வந்திருக்கே என்ன பண்ண முடியும்னா, நீ வரி பண்ணிக்காத,
ரேவதிக்குன்னு இருக்கிறவர் இருக்காரு பலராம் அப்படின்னு. பலராமும் ஷார்ட் எல்லாம் இல்ல, அப்ப அவர் 8 அடி. ஆனா இந்த ரேவதி அவங்க அப்ப வந்து ரொம்ப டால். அப்போ என்ன பண்றாருன்னா அவர் வந்து அவரோட பிளவுல அந்த தலையில வச்சு அவரை அந்த பெண்ணை வந்து எக்ஸாக்டா அவர் சைஸுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறான். இதுலயும் ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பல்ராமிட மனைவி ரொம்ப பெரியவங்க, டாலு ஃபேட், ரெண்டுமே உண்மை இல்லை. பல்ராமே ரொம்ப பெரிய பில்ட் தான். அவர் வந்து திரேத யுகாவை குறிக்கிறாரு. ரேவதி வந்து சத்தியயுகா. யுகங்கள் மாறினாலும் இவர் கைவிட்டது இல்லை அப்படின்னு. நித்யானந்தா லவ் ஸ்டோரி இருக்கிற பொண்ணெல்லாம் லவ் பண்றாரு சி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க யாராவது நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி ரோட்ல போற பொண்ணெல்லாம் அவதூத்தி, அவர் அவதூத்தர் மாதாஜி. அதனால தவறா எடுத்துக்காம அவர் எல்லாமே இது பண்ண. அதே மாதிரிதான் பலராமும் அப்படி இருக்கச்சே அவரோட இன்கார்னேஷன் தானே நித்யானந்தாவோட, பலராமோட இன்கார்னேஷன் தானே நித்யானந்தா. சோ அதனால பலராம் என்ன பண்றாருன்னா எந்த யுகமா இருந்தாலும் அவர் ஒத்துக்கிறாரு. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்தந்த யுகத்துல பிறந்து வந்தவங்க தான் இருப்பாங்க. பலராம் உண்டிதான் எக்ஸெப்ஷனலா ரேவதி அம்மா சத்திய யுகத்துல இருந்தாலும் ஒத்துக்கிறாரு. சோ எத்தனை காலம் இருந்தாலும் எத்தனை நாள் இருந்தாலும் பலராம் பர்சனலா கூட்டிட்டு போறாரு. சோ இது அவரோட ஸ்பெஷாலிட்டி. நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கிருஷ்ணரோட ரொம்ப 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 ஸ்பெஷல் டிவோட்டிஸ்க்கு பலராமே ஸ்பெஷலா டோர் திறந்து இன்வைட் பண்ணி கிருஷ்ணர் கிட்ட கூட்டிட்டு போவாராம். மாதாஜி அப்ப நம்மளுக்கு பலராம் வருவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஏன் வரமாட்டாரு? ஆனா தயவு செஞ்சு கொஸ்டின்ஸ் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஒருவேளை அவர் வந்து நித்யானந்தா மாதிரி கன்சன்ட்ரேட்டா இல்லாம கேள்விகள் கேட்டு ஐயோ தப்பா ஆன்சர் பண்றீங்க, மறுபடியும் பூலோகத்துல 2வது ரவுண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்மள அனுப்பாம பாத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்குதான் நம்ம கிளாஸஸ் ஒழுங்கா எடுக்கிறோம். சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. சோ இது லிபரேஷன் ஆஃப் பல்லவாலாம் நம்ம மாதாஜி எடுப்பாங்க. மேரேஜ் ஆஃப் சுபத்ரா நான் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய தடவை எடுத்திருக்கேன். அவர் வந்து என்ன அப்படின்னா, இதோ இங்க வந்திருக்காரு பாருங்க இந்த ஃபேக் அர்ஜுனா. இவர் வந்து ரொம்ப அழகான அர்ஜுனரா என்ன. ஆனா இது வந்து எப்படி மாதாஜி பலராமால கண்டுபிடிக்கல முடியலன்னா, இதுவும் யோகா. நம்ம என்ன யோக மாயாவின் பவர்னால தெரியாம பாத்துக்கிறார் கிருஷ்ணர். அதனால கொஞ்ச நேரத்துக்கு இவர் ஒரு சரியான சித்தி அப்படின்ற எண்ணத்துல அவர் தூக்கி வச்சுட்டு அவர் கொண்டாடிட்டே இருக்காரு. அவரு சுபத்ரா பர்சனலா டெலிவர் பண்ணி அவர் பண்ணா அவங்களுக்கு கிரெடிட்ஸ் வருமே, என்னோட தங்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இன்னொரு கேள்வி உங்களுக்கு, பலதேவ் ரூம்ல எதுக்கு சுபத்ரா இருக்கணும்? அந்த பேலஸ்ல சுபத்ராக்கு என்ன வேலை? தங்க மாதாஜி, பலதேவரோட தங்க. ஆமா, அவ்வளவு பிசினாரிங்களா மாதாஜி? ஒரு தனியா 16 மனைவிகளுக்கு துவாரகையில் 16 பேலஸ் கட்டுறவங்க எதுக்கு சுபத்ரா ஒண்டி பலராமோடைய ஒரே ஒரு பேலஸ்ல துரத்தி வச்சுட்டாங்க? அர்ஜுனனோட இல்ல, பலராமோட இருக்கா. சுபத்ரா தங்கை. பட் எதுக்கு ஒரு பேலஸ் கட்டி கொடுக்க முடியாதா சுபத்ராக்கு? அவ்வளவு பிசினாரியா பலராமும் கிருஷ்ணரும்? இல்ல, அந்த தங்கைய வந்து தன்னோடயே பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிறது செல்ல மாதாஜி, ஸ்தானத்தில் பார்த்து அவர் இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு பெண் என்றவளோட ப்ரொடெக்ஷன் வந்து பேரண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பிரதர், நெக்ஸ்ட் மூணும் ப்ரொடெக்ஷன் இருக்கணும்ன்றத அவர் காட்டுறாரு. எத்யத் ஆச்சரதி சேஷஸ் தத்த தேவேத்னு அர்ஜுனா சயத் பிரமாணம் குறித்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. வெரி கிளியர்லி அவர் வந்து அந்த ப்ரொடெக்ஷன் பண்ற கான்செப்ட்ல இத சொல்லியிருக்காரு. சோ அது அவரோட ஸ்பெஷாலிட்டி. சோ அதனால நிறைய பேர் வந்து இதுல ராங் கன்செப்ஷன் என்னன்னா, அர்ஜுனர் வந்து ஃபேக்கு, அர்ஜுனரை பிடிக்காது. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. பலராமுக்கு அர்ஜுனர் வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் கிட்னாப் பண்ணாருன்றதால அவரு தங்கைக்கு விருப்பம் இல்லாம பண்றாரு அப்படின்றதால அவருக்கு கோபமே தவிர எந்த விதமான விருப்பமும் அவருக்கு அர்ஜுனன் மேல் இல்லை, இருக்கவும் முடியாது. ஏன்னா கிருஷ்ணருக்கு ஒருத்தரை பிடிக்கும்னா அவருக்கு பிடிக்கல அப்படின்ற சான்ஸே இருக்கவே இருக்காது. இந்த கதை நானே உங்களுக்கு சொல்லிட்டேன், ரைட்? இது என்ன ஆச்சு, பிரம்மலோகா போனதும் சத்தியலோகா இருந்ததும் அவர் எப்படி பிக்ஸ் பண்ணாரு அப்படின்றது. சோ இந்த டிஸ்ட்ரக்ஷன் கதை உஷா மாதாஜிக்கு. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளோட பலராம் வந்து ஆர்டினரி இன்கார்னேஷன் இல்ல. எல்லாரும் சொல்ற நம்ம ஜெயகோபால் அவர் சொன்ன தசாவதாரத்தில் ஒருத்தர் அப்படின்றதும் உண்மை இல்லை. இவர் எல்லாருமே வந்து பரமகுரு,
ஃபர்ஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் மோஸ்ட் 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 பவர்ஃபுல். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடி கிருஷ்ணர் பிரேமை வரணும்னா அதுக்கு ஸ்டெப் போட்டு நம்மளுக்கு ரூட் போட்டு நம்மளுக்கு ரெட் கார்பெட் வெல்கம் கொடுக்கறது பலராம் தான். சோ நான் மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், கோலோகா விருந்தாவன் போறச்சே பலராம் அங்கதான் இருக்காரு. சோ இங்க இருக்கிற யாராவது ரொம்ப பிரியம் இருந்தா விஷ்ணு தூதர்கள் வைகுண்ட கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் போனா பலராம் பர்சனலா கூட்டிட்டு போய் கிருஷ்ணர் கிட்ட கொடுப்பாங்க. சோ இதுல எத்தனை பேர் நம்மலாம் பலராம மீட் பண்ணிட்டு ஹலோ சொல்லிட்டு கும்பிட்டு போட்டு போவோம் அப்படின்றது சொல்ல முடியாது. சோ அதனால பலராம் பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அங்க போய் நீங்க யாரு, உங்களை பத்தி நான் கவர் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரை டென்ஷன் ஆகக்கூடாது. மாதாஜி பலராம் 10th incarnation இல்லையா? 10 incarnationsல ஒண்ணு இல்லையா? ஜெயகோபால் இப்ப வந்து நீங்க எல்லாம் கரெக்டா கேள்வி, ஒரு கேள்வி பாகவதம் படிச்சவங்க மொத்தம் கிருஷ்ணர் எத்தனை இன்கார்னேஷன்ஸ்? மொத்தம் கிருஷ்ணர் 24 மினிமம். நிறைய கடலைகள் மாதிரி அவர் நிறைய incarnations இருக்கு. ஆனா 24 is important. Very good. 24 is examples, not important. 24 is example. கிருஷ்ணரோட innumerable. ஆமா 24 is example. Exactly. இப்போ எல்லா இன்கார்னேஷனுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான இன்கார்னேஷன் தான். இது இம்பார்ட்டன்ட் அது இம்பார்ட்டன்ட் சொல்ல முடியாது. ஆனா 24 is examples given in பாகவதம். மொத்த இன்கார்னேஷன் எல்லாம் இருந்துச்சுன்னா முடியாது. 18,000 ஸ்லோகம் இங்க இருக்கு. மத்த இடத்துல எல்லாம் பாகவதம் இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. நம்மளோட யுகத்துல நம்மளோட பூலோகத்துல அதெல்லாம் அதுவே நம்ம முதல்ல 4 தான் இருந்தது மாதாஜி. ஒரு நாள்ல 40 ஸ்லோகாஸ் பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துல பாகவதம் முடியும். சோ நீங்க அதே 20 ஸ்லோகம் பண்ணீங்கன்னா அது 2 வருஷம் ஆகும். மேக்ஸ் நீங்க கால்குலேட் பண்ணுங்க. 10 ஸ்லோகம் பண்ணீங்கன்னா 4 வருஷம் ஆகும் அப்ராக்சிமேட். ரைட்? சோ இதுதான் கவுண்ட்ஸ். நீங்க எப்படி வேணா பண்ணலாம். பாயிண்ட் என்ன சொல்றேன்னா அது சும்மா கடகடன்னு என்ன மாதிரி ஸ்டோரி புக் மாதிரி படிக்காம டெடிகேட்டடா பண்ணுங்க. சோ ஆட்டோமேட்டிக்கா சர்வீஸ் கொடுப்பாரா பல்ராம் அப்படின்னா கண்டிப்பா கொடுப்பாரு. நானே நினைச்சேன் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு எந்த சர்வீஸும் பண்ண முடியல. லெஃப்ட் கால் பர்மனன்ட்லி ரொம்ப நாள் அவுட், ரைட் கால் ரீசன்ட் டெவலப்மெண்ட் அவுட், ஆட முடியாது, நிக்க முடியாது, உட்காரவும் முடியாது. நான் என்ன சர்வீஸ் பண்றது அப்படின்னு நினைச்சேன். அப்ப வந்து கரெக்டா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சர்வீஸ் என்ன, 2 minutes என்னோட கதையும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா கடகடன்னு 12 o'clock சொல்லுவாங்க இல்லையா, ராஜ்போக் போயிட்டு இருக்கு. அந்த அத வந்து பிளேட்லெஸ் எடுத்து வச்சு குடுக்கற சர்வீஸ் வந்துச்சு. தூக்கிட்டு போவான்லாம் முடியாது, ஒரே இடத்துலதான் அவங்க உள்ள இருந்து பண்ணவங்க கரண்டி கொண்டு வந்து வைப்பாங்க. சோ பேசிக்லி நான் பண்ணது அப்சல்யூட் சூப்பர் டம்மி ரோல். ஒண்ணுமே இல்ல, நான் எப்பவுமே கிண்டல் அடிச்சிட்டு இருப்பேன் எல்லாருமே. டம்மி ரோல் இது, அதாவது கஷ்டப்பட்டு பண்ணவங்க ஒருத்தங்கள், ஆனா பேர் வாங்கினது இன்னொருத்தங்க சர்வ் பண்ணி. அந்த டம்மி ஏன்னா நான் தள்ளவும் வேணாம் மூவும் பண்ண வேணாம். அந்த கிண்ணங்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு டேபிள்ல வச்சாங்க. இது கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணணும் மாதாஜி, கரெக்டா 4 நாளா பண்ணிடுறீங்களா, நீங்க கொஞ்சம் ஸ்பீடா நீங்க பண்ணுவீங்களேன்னு. ஆக்சுவலா ஸ்பீடாவும் பண்ண முடியல. ஆனா எப்பவுமே சிலருக்கு பிரம்மை இருக்குமே இவங்க பண்ணுவாங்க ஃபாஸ்டான்னு. அந்த பிரம்மையில எனக்கு டிக்கெட் வந்துச்சு. சோ அந்த கிண்ணங்களை எல்லாம் எடுத்து வச்சு நல்லா தொடச்சு அதுல பல்ராமுக்கு நல்லா 4 டப்பாவா பேக் பண்ணி அதை ஒரு கிண்ணத்துல வச்சு தூக்கிட்டு போற வேலை எல்லாம் பிரபுக்கள் பண்ணாங்க. இந்த மாதிரி ஓசிகாஜி வேலை எனக்கு கொடுத்தாரு. அப்பதான் நினைச்சேன் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சாலும் கிருஷ்ணர் ஏதாவது ஒண்ணு பண்ண வைப்பாரு. சரி இது முடிச்சிட்டு வரச்சே கரெக்டா மங்கள ஆர்த்தி, அதாவது போக ஆர்த்தி வருதே, இங்க உட்காரவும் முடியாது நிக்கவும் முடியாது அப்படின்னு போக ஆர்த்தி ஒரு 15 minutes கேப் கிடைச்சிச்சு. அங்க இருந்த ஒரு சன்னியாசி அவ்வளவு ஸ்வீட்டா, நான் சேர் போடுறோமா நீ உட்காருமா, நீங்க எல்லாம் உள்ள இருந்து பண்ற சேவைகள் நீங்க ரொம்ப கிரேட்டா, நாங்க சேவையாவது கிவியாச்சு பிரபு, நாங்கெல்லாம் நீங்கெல்லாம் எங்களுக்கு சர்வ் பண்ணீங்கன்னா உங்களை சர்வ் பண்றதுக்கு நாங்க இன்னும் நிறைய தடவை நாங்க வந்து நான் மறுபடியும் பிறவி எடுத்துட்டே இருக்கணும், என்ன கலப்ப விடுறேங்க அப்படின்னு ஓட்டிட்டு நான் வந்தேன். சரின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ரோல் நிக்குதா கொஞ்சம் பெட்டர், ஏன்னா கொஞ்சம் கால் சேஃப். ஆல்ரெடி 1.5 கால் டேமேஜ் ஆச்சே, நம்ம என்ன பண்றதுன்னு நின்றா கரெக்டா பக்கத்துல இருக்கிற பொண்ணு அங்க ஆட்டம் போடுறாங்க, இங்க நிக்கிறதே நம்மளுக்கு டேமேஜா, அங்க கரெக்டா குச்சி கிடைச்சிச்சு. அந்த குச்சியை வச்சுட்டுதான் நின்றுட்டு இருந்தேன். பக்கத்துல இருக்கிற பொண்ணு நம்ம டான்ஸ் ஆடலான்னு அவ புடிச்சு இங்க ஆரம்பிச்சா. சரின்னு ரொம்ப பண்ண முடியல, அவ ஷோல்டர்ல கைய போட்டு ஆட்டுறதும். என்ன சொல்ல வந்தேன்னா அந்த கொஞ்சம் ஆசையை கூட கொஞ்சோண்டு ஓட்டம், லெஃப்ட்லயும் சப்போர்ட் ரைட்லயும் சப்போர்ட் வச்சு பண்ணாங்க. சரி இவ்வளவு நடக்குது, இவ்வளவு பண்ணீங்களே மாதாஜி ஒண்ணு பண்ணீங்களா அப்படின்னா, ஜுகல் அந்த ஊஞ்சலை எப்படியாவது இழுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டேன். அதனால மார்னிங் மோகன்தாஸ் பிரபு சொன்னாரு, மாதாஜி அட்லீஸ்ட் ஈவினிங் போவீங்களான்னு. பாக்குறேன் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு நைஸா அவரை கைட்டி விட்டேன் கால்ல. ஆக்சுவலா பார்த்தா என்ன பிளான் போட்டிருந்தேன்னா, இது எனக்கு கொஞ்சம் ஆர்வக்கோளாறு தான். அந்த ஜுவல் வந்து இழுக்கணுமே, ஏன்னா 4 நாளா இழுக்க முடியல. இங்க இதுக்கு முன்னாடி சண்டே வந்து ஒரு கோயில் போயிருந்தேன், கோவர்தனகிரி அப்படின்னு. அங்க வந்து ஜுவல் ஃபங்க்ஷனே நடந்துச்சு.
ரொம்ப சூப்பரா நடந்துச்சு. எப்படி நடந்துச்சுன்னா, எப்பவும் ஒரு 3 மாசம் முன்னாடி ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அவங்க பண்ணாங்களா, ஆனிவர்சரி. அப்ப போய் நீங்க என்னெல்லாம் நீங்க பண்ண விரும்புறீங்க அப்படின்னு என்ன கேட்டாங்க. சண்டே பிளாஷ்பேக். சோ அப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஜுகல் ஃபங்க்ஷன், அதாவது ஊஞ்சல் எப்ப வேணா பண்ணுவோம்னா சரின்னு அதுக்கு பணம் கட்டினேன். அது ஒரு 3 மாசமா போவே முடியல அந்த கோயிலுக்கு. கரெக்டா நாங்க சண்டே போனோம். அப்ப வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இன்னைக்கு ஈவினிங் வந்து இந்த ஜுவல் பண்ண போறோம் அப்படின்னோடனே நான் அப்ப கட்டியிருக்கேன், இப்ப லைசா ஓல்டு கிளைம் பண்ணேன். அந்த பிரபு சொன்னாங்க, தாராளமா எனக்கு ஞாபகம் இருக்குன்னா, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கானா, இல்ல உங்களெல்லாம் ஞாபகம் இல்ல, பட் உங்க பேர் ஞாபகம் இருக்கு, மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதின டோக்கன் பத்திரமா வச்சிருந்தாங்க 3 மாசமா, இந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை கொடுத்தாங்க. சோ அந்த ஈவினிங் போய் எல்லாரும் நிறைய பாட்டு பாட வச்சு எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஸ்லாட் கிடைச்சிச்சு. நம்மளுக்கு தெரிஞ்ச பஜ ஊரே, ஏன்னா பாதி பேர் இல்ல அதுக்குள்ள ஆஸ் யூஷுவல். சோ பஜ ஊரே அதெல்லாம் பாட்டு பாடி, அதுக்கப்புறம் அது சைத்தன்யா சரிதாமிர்தால், நம்ம சைத்தன்யா சேத்து தர்ப்பண, அது 2-3 பாட்டெல்லாம் பாடி, அவங்க ஊஞ்சல் நம்ம பண்ண முடியாது, அவர் தான் பண்ணாரு. பண்ணிட்டு அவர் வந்து கிருஷ்ணரோட துணியும் ஒரு ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா வந்தோம். எப்படி 3 மாசம் முன்னாடி பண்ணது கரெக்டா அன்னைக்குதான் சண்டே ஃபுல் இந்தியா ஜுவல் ஃபங்க்ஷன். இங்க வர முடியல, சிச்சுவேஷன் வேற வீட்டுல மாட்டிக்கிட்டேன். இப்போ என்னன்னா, அது ஒரு தடவையாவது இருக்கணும் நம்ம இஸ்கான்ல ஆசையா இருந்துச்சு. ஈவினிங் தான். இன்னைக்கு இதெல்லாம் முடிஞ்சுட்டு கிளம்பிட்டேன். சுத்தமா முடியல, கிளம்பலாம் அப்படின்னா பிரசாதம் சர்வ் பண்றதுக்கு வரீங்களா அப்படின்னாங்க. ஐயோ, நான் இங்க என்னையே சர்வ் பண்ண முடியல, சரி வர நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வரச்சே ஒரு பிரபு வந்து சொன்னாரு, மாதாஜி ஜுவல் இழுத்துட்டு போனீங்க. சரி ஓகே அப்படின்னு. எப்படி இருந்தாலும் அவர் அப்புறமா சொன்னாரு, அவசரத்துல நீங்க இருக்கீங்களோ இல்லையோ, நீங்க நுண்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒழுங்காவே இல்ல, சோ அட்லீஸ்ட் ஜுவல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதாஜியும் அந்த இன்சார்ஜையும் நிறுத்திட்டு இவர் என்ன ஹாட் கியூல விட்டாரு. விட்டவர் யாருன்னு தெரியாது, விட்டவங்க யாருன்னு தெரியும். அந்த ஜாஸ்மின் மல்லிப்பூ மாலையில இருக்கிற அந்த ஜுகல் கையில வந்து வச்சாரு. அதை வந்து இழுத்துட்டு வந்தேன் 3 தடவை. இருக்கிற வரைக்கும் யூஸ்வலா 4-5 பேர் சேர்த்து இருக்கணும். என்னோட இல்ல அதுக்கு பலராமோட ஆசையா இல்ல என்னோட பேராசையான்னு தெரியல, என் கையில வந்து வச்ச உடனே யாருமே கூட வரல. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானே ட்வைன்னு ஈஸி தான், ரொம்ப சின்ன ஜுவல் தான். சோ அதனால படிச்சு இழுத்து கீழே போனேன். கீழே போன உடனே நினைச்சேன், சரி ஏதோ சாப்பாடு போட சொன்னாங்களே, இப்போ எல்லாத்துக்கும் அழல, எப்படி நம்ம ஆல்ரெடி ரொம்ப நொண்டிட்டு மேனேஜ் பண்ண முடியல. சோ இந்த துப்பட்டா தான் நம்மளுக்குதான் வெக்கமான சூடெல்லாம் இல்லையா மாதாஜி, அந்த துப்பட்டா வந்து எடுத்து கால கட்டிட்டு அதை ஸ்டைலா மேல போட்டுட்டு நடந்து போயிட்டு கீழே வந்து தொடச்சிட்டு கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. மாதாஜி ரொம்ப டயர்டா இருக்கு அப்பதான் ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு என்ன வேணும், நான் சாப்பிட்டு வரக்கா, தொடச்சு கொடுத்து. ஆஹா, இந்த மாதிரி ஓசி மறுபடியும் 2வது ஓசி வேலை. பிளேட்டிங் இருக்கு, துணிங்க இருக்கு, இவ்வளவுதான் கொடுக்கணும். அது வேலையும் இல்லை. சோ அதையும் நான் கொடுப்பேன். இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம பண்ணணும் அப்படின்னு எங்கேயோ ஒரு பெரிய ஆசை கூட இல்லை, கொஞ்சம் ஆசை இருந்தாலும் அந்த பலராம் வந்து சேவை பண்ண வச்சிடுவாரு, நம்மளுக்கு வழியும் கொடுப்பாரு. எப்படின்னா நம்மளுக்கு எப்படி ஈஸியா இருக்குமோ, ஒரே இடத்துல இருந்து நின்று அவருக்கு கோவா ஆஃபரிங் நீங்க சொல்ல உடம்பெல்லாம் ஃபுல் அடிக்கிறது, இவ்வளவு மனசுல நினைக்கிறது அப்படியே நன்றி காமிக்கிறீங்க. மனசுல நினைக்கிறது அப்படியே வந்து முந்தா நேத்து வந்து என்என்டி பிரபு சொன்னாரு. என்என்டி 2 தடவை என்என்டி பிரபு வந்து கவுண்டர் ஆச்சு. எப்படின்னா ஃபுல் மீட்டிங், டீச்சர்ஸ் மீட்டிங், நான் போவே இல்லை. தனேஸ்வரி மேம் சொன்னாங்க, நீ போ, வர்ற என்என்டி பிரபு கூப்பிடுவாரு. மேம் அல்ல மேம் டயர்டா இருக்கு, பரவாயில்ல நீ வா, உனக்கோசம் நான் லாக் அவுட் பண்ணிட்டு வந்திருக்கேன், வாமாமா நீ கம்மன் மியூட்லயே இரு அப்படின்னு. நான் மியூட்ல இருந்து கம்முன்னு இருந்தாலே அவர் வந்து ஓட்டினார். இனிமே ராதிகா ஏஎம் பேர் எடுத்து பக்தி சாஸ்திரி ராதிகா போடு. ஓகே பிரபு, எனக்கு அதெல்லாம் சொன்னேனே, எனக்கு தான் வெக்கமான சூழலாம் இல்லை. ராதிகா எடுத்து பக்தி சாஸ்திரி, அவர் அங்கேயே ஓட்டினார். இவ எப்பவுமே சைல்டிஷ் தான். ஆனா இவர் சாப்பாடு வந்து தனேஸ்வரி மாட்டினேன்னா, தனேஸ்வரி மாதாஜி வீட்டுல இவ சாப்பாடு போட ஆரம்பிச்சா நான் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு, நானு பிரபு நான் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் கன்சன்ட்ரேட்டா தான் பண்ணேன், நீ அண்டர்ஸ்டாண்டிங் நீ கன்சன்ட்ரேட், அங்கேயே சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். சோ இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்பதான் நினைச்சேன், குருவை இஷ்டப்பட்டா பலராமும் கொடுத்தாரு. அன்னைக்கு பண்ணது அவருக்கு ஞாபகம் இருக்கு, மறக்கவே முடியல அவரால. அதே மாதிரி உஷா மாதாஜி வீட்லயும் சொன்னேன், நீங்களே சாப்பிட்டீங்க, நீ இவ்வளவு லேட்டா வந்தா நீங்க எப்படி சாப்பிடுங்க, நான் தானே சாப்பாடு போடணும் அப்படின்னு வந்து சண்டை தான் போட்டேன். ஆக்சுவலா நான் சீக்கிரம் போயிருக்கணும், அவர் சீக்கிரம் சாப்பிட்டாருன்னு சொல்லி நான் சண்டை போட்டேன். நான் போனது லேட்டு, அது வேற. ஆனா நீங்க கம்பல்சரியா சாப்பிடணும்னு சொல்லிட்டு நான் அவருக்கு பாயசம் கொடுத்தது, அவர் எடுத்து குடிச்சிட்டு நீ வேணா குடிக்கலான்னு. வேண்டவே வேண்டாம், ரிஸ்க் எடுக்காதீங்க, நான் வந்து செம்ம கர்மம், என்னோட கர்மா எல்லாம் அவங்க வந்துச்சுன்னா நீங்க கோலோகம் போவே மாட்டீங்க, பர்மனண்டா இங்கதான் இருப்பீங்க, நீங்களே குடிச்சிருங்க அவருக்கே கொடுத்தேன். சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ரொம்ப நல்ல மனசு இருக்கிற ஒருத்தருக்கு நம்ம சர்வ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா பல்ராம் இன்னைக்கு ராஜ்போக் எல்லாரும் பண்ணாங்க இல்ல பட் வச்சு அவர் கொடுத்து, பல்ராம் பிடிக்குதோ இல்லையோ
புக்க சாப்பிட வச்சுட்டேன். சோ எதுக்கு சொல்றேன்னா, ஒண்ணுமே பண்ண முடியல, பாதி காது பாதி கை, அதுக்கப்புறம் யார் போன் எடுத்தாலும் எடுக்க முடியல. அது வந்து பண்ண முடிஞ்சிச்சுன்னா அவ்வளவு கிரேட்டா இருந்துச்சு. இதுல வேற நான் வண்டி ஓட்டி வரச்சே எனக்கு வந்து தனியா தலை சுத்த ஆரம்பிச்சிச்சு. உயிந்து தொலைஞ்சேன்னா என்னன்னு கூட ஒரு மாத்தாச்சி என்னங்க, மாத்தாச்சி என்ன டிராப் பண்ணுவீங்களா, தாராளமா வாங்க, இந்த டைம்ல யாராவது கூட வந்தா நல்லாதான் இருக்கும் நானே சொன்னேன். ஆக்சுவலா அவங்க சொல்ல, நான் வரச்சே மாத்தாச்சி நான் உங்களை ஆன் த வே டிராப் பண்றேன்னா அவங்க வீடு லிட்டரலி என் வீட்டு பக்கத்துல. சோ அது வரைக்கும் பேச்சு துணைக்கு ஒருத்தங்க. சோ நான் நினைச்சேன் தனியா வரத்துக்கு வந்து எனக்கு ஒரு பாடி கார்டு வேற பல்ராம் கூட அமைச்சிருக்காரு. இந்த மாதிரி அவங்க வந்து எனக்கு தேங்க்ஸ் சொல்றாங்க, மாதாஜி நல்ல மனசு. அப்பெல்லாம் பார்த்தா எனக்கு எங்க நல்ல மனசு, எனக்கு தான் அவங்க துணையா வந்து நின்றாங்க. அதுவும் கையில பிரசாதத்தை வாங்கிட்டேன், ஏன்னா சாப்பிட முடியல, டயர்டா சாப்பிட முடியல, உட்காரவும் முடியல. அதனால வந்து கொண்டாங்க. சோ ஏன் சொல்றேன்னா, மாதாஜி என்னால எப்படி பண்ண முடியும், இவங்க கிண்டல் அடிக்கிறாங்களே, இவங்க எப்படி பண்ணுவாங்களே, இது எதுவுமே நினைக்காதீங்க. கிருஷ்ணர் வேணும்னு நினைச்சா நிறைய வரும். இந்த கண்ணெல்லாம் செம்ம தண்ணி. எல்லாரும் நாங்க மாதாஜி ஃபர்ஸ்ட் டைம் எங்க கண்ணெல்லாம் உங்களுக்கு இவ்வளவு பக்தியா நாங்க நினைச்சேன். பக்தியில வந்தா சந்தோஷம், இது பக்தியில வரலையே, இது வழியில வருதே அப்படின்னு நினைச்சேன். கிருஷ்ணா பக்தியில வரலனாலும் பரவாயில்ல, வழியில வர வச்சுட்டு உன் முன்னாடி அழ வைக்கிறது ரொம்ப கேவலமா இருக்கு எனக்கு. இன்னைக்கு ஒரு நாள் அட்லீஸ்ட் பலராம் ஜெயந்தி அப்போ கண்ணுல தண்ணி எல்லாம் வராம பாத்துக்கோ. ஏன்னா யூஸ்வலா வராது எனக்கு, நான் அழமாட்டேன். இப்ப போய் நான் அழுது என்னோட இமேஜ பல்ராம் தாவு முன்னாடி கெடுக்க வைக்கிறே. நேத்துதான் ரக்ஷாபந்தனுக்கு எப்படியோ தெரியாம பல்ராம் கோயின்சிடென்ட்லி ஒரு மீட்டிங் போய் அங்க போய் பாத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அது ரக்ஷாபந்தன் எனக்கு தெரியும். அதுவும் அவர் கூப்பிட்டாரு. இன்னைக்கு அதை விட காமெடி என்னன்னா, பண்ணவே முடியாது, என்னத்த பண்ண முடியும்னா இவ்வளவு வந்துச்சு. சோ அதனால இங்க இருக்கிற எல்லாருக்கும் தேங்க்யூ சொன்னேன். எதுக்குன்னா, இங்க இருக்கிற உங்களுக்கு நேத்து ஒண்ணு கேட்டேன், மாதாஜி நாளைக்கு ஒரு நாள் மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா எனக்கு ஓகே. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க எல்லாரும் என்ன சொன்னீங்கன்னா கண்டிப்பா மேனேஜ் பண்ணுவீங்கன்னு. இதுதான் டிவோட்டி இன் சத்சங் பிளெஸிங். இதுக்குதான் நான் இவ்வளவு சுத்தி வந்தேன். இவ்வளவு வந்தது உங்க புல்ல இருக்கிறதுக்கு இல்ல, நீங்க அடிச்ச புல்லு எவ்வளவு பவர்ஃபுல்னு சொல்றதுக்கு. இங்க இருக்கிற ஒருத்தருமே அவ்வளவு ஸ்ட்ராங் டிவோட்டிஸ். ஏன்னா என்ன மாதிரி ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஒன்னா சேர்ந்து கோலகத்துக்கு பிளான் போடுங்க. ஒருத்தர் ஒன்னா சேர்த்து ஓடலாம் அப்படின்னு பண்ணுமே தவிர, இப்ப நீங்க எல்லாம் சொன்னதால எப்படி ஆச்சு. அதனால எதுக்கு சொல்றேன்னா, மறுபடியும் உங்க எல்லாருக்கும் தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா, ராம், ராம் ராம் ஹரே. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே நமோ கிருஷ்ணா, நமः. ஹரே நிறைய தடவை இந்த ஸ்லோகம் சொல்லியிருக்கேன், ஆனா இன்னைக்குதான் புரிஞ்சுச்சு வைஷ்ணவாவோட பவர். இன்னைக்குதான் பார்த்தேன், அது நேத்து நீங்க சொன்னதுனால. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஒன்னா இருந்து ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி வைஷ்ணவாவா பேக் ஆஃப் பண்ணி அந்த இடத்துல லொகேட் பண்ண போகணும்ன்றதுக்கு தான் இவ்வளவும் நான் சொன்னேன். Now you go to the doctor, ஹரே கிருஷ்ணா Mataji. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆரம்பிச்சிட்டாரு என்னோட. எனக்கு மோகன்தாஸ் பிரபு தான் வாத்சல்ய ரூபத்தை ஞாபகப்படுத்துவார் நினைக்கிறேன். டாக்டர் கிட்ட போங்க மாதாஜி. எஸ் அதுக்கு ஒரு idea சொல்றாரு, முதல்ல கிளம்பி மூஞ்சி ஹரே மூஞ்சி கிருஷ்ணா மாதாஜி. சோப்பு இருக்கு முதல்ல கோவமா இருக்கா மாதாஜி? பவுடர் எல்லாம் போட்டு டயர்டா இருக்கு, டயர்டா வாஷ் பண்ணி உள்ளுக்குள்ள டயர்டா இருக்கு மாதாஜி. உங்களோட அழகு தானே, லைட் எல்லாம் போட்டுருக்காங்க, சன்லைட் எல்லாம் ஃபிளாஷ் அடிக்கிற மாதிரி அது பேசல. என்ன நீங்க போட்டாலும் அது தனியா நீங்க தெரியும். எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்க. சரிங்க மாதாஜி. ஆனா மிஷன் அக்காம்ப்ளிஷ். ஈவினிங் போகலானாலும் இன்னைக்கு காலையிலேயே மத்தியானம் பவர் பல்ராம். ஜுவல் சின்ன ஜுவல் இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கே போயிட்டு வந்துருங்க. இல்ல நாளுக்காக இல்ல மாதாஜி, ரொம்ப லேட் சொல்றேன் அது அப்படியா, சீக்கிரம் போங்கன்னு இல்ல இல்ல தெரியும், மோட்டிவெல்லாம் தெரியும். பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, இதான் செகண்ட் சந்தில ஏதாவது ஒண்ணு யூஸ் பண்ணி தள்ளி விட்டுருங்க. சோ தேங்க்யூ சோ மச். அண்ட் உஷா மாதாஜிக்கு வெரி வெரி பிக் தேங்க்ஸ். சாரி மாதாஜி, உங்களை வெயிட் பண்ணவே வச்சேன். இன்னைக்கு முடிஞ்சிச்சு. 8 o'clock வரைக்கும் எப்படி இருக்கும்னு தெரியல, அதனால இப்ப எடுத்துட்டேன். இப்ப போய் நான் சாப்பிட போறேன். உங்க எல்லாருக்கும் டாடா பை பை. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா சாப்பிடுங்க போய். வேற வேலையே இல்ல. அதான் தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எங்க வய நிறைய பூரா தாகம் வடக்கம் எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க இங்கேயே. முத்தி போச்சு உங்களுக்கு, உங்களோட பக்தி எல்லாம் இல்ல மாதாஜி, அதுதான் சொன்னேன். பக்தியில வரல, கண்ணு தண்ணி வழியில வந்துச்சுன்னு உங்களுக்கு follow ஆமா. சாப்பிடும்போது எங்களை எல்லாம் நினைச்சுட்டே சாப்பிடுங்க. கண்டிப்பா. இல்ல பலராம நினைச்சிட்டு சாப்பிடுங்க. நல்லா வலி எல்லாம் சரியா போயிடும் மாதாஜி. எஸ், வலி அங்கதான் மாதாஜி. இப்ப கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க. உட்கார்ந்து தானே எடுக்கிறேன், ஆடி ஆடி எடுத்துட்டு. அங்க கொஞ்சம் காலை ஒரு மேல ஒரு ஸ்டூல் மாதிரி வச்சுக்கோங்க. ஐயோ, இப்ப நீங்க ரொம்ப நல்லா நான் வாசானத்துல உட்காந்துருக்கேன்னு நினைச்சிருக்கீங்களா? காலை எடுத்து தலையில தான் வைக்கல மாதாஜி, இங்க எடுத்து வச்சிருக்கேன் நான். ஆனா காலை தொங்க போடக்கூடாது.